ஃபிளாஸ்க் மாதிரி வச்சுக்கோங்க. Anyway, Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Rama Rama, Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Rama Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Rama Hare. Okay, I'm on the chat, right? Start the class. Hare Krishna, please. Hare Krishna, மாலை வணக்கம். எல்லாரையும் level 2 வகுப்பு ப்ரீ பக்தி சாஸ்திரி level 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். Again, no need of description எல்லாம் தெரியும். போய் என்னது ப்ரீ பக்தி சாஸ்திரினா என்ன தெரியும்? இதுல level 2, level 3, level 4 ஆயிடுச்சுன்னா level 5 is பக்தி சாஸ்திரி தான். பெரிய ஹார்டாலாம் இருக்காது. இப்போ ஒரு மாதிரி இருக்கும், நமக்கு எல்லாம் கொஞ்சம் புதுசா இருக்கு அப்படின்னா டீட்டெயிலா படிக்கிறதுனால. அப்ப இதே டீட்டெயில் தான் படிக்கணும். இன்னும் ஃபியூச்சர் இன்னும் அடுத்த லெவல்லையும் இதுதான் ஒன்லி level 3ல வந்து வேற 3 டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ் வரும். அதுவும் வந்து சேர்த்து படிப்போம். level 4லயும் அதுதான் படிப்போம், level 5லயும் அதே தான் படிக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட நரேட்டிவா எழுதுறா போல ஒரு வரும். பிரபுபாத என்ன நினைத்து இதெல்லாம் எழுதினார், இந்த மாதிரி பற்பட்ட நிறைய பவர் என்ன நினைத்தார், இப்படி எல்லாம் வரும். ஸோ வி ஹேவ் டு யூஸ் அவர் பிரெயின். கொஞ்சம் ஒரு மாதிரி ஹெல்ப்பும் கிடைக்கும் நமக்கு. யார் அப்ப சொல்லிக் கொடுக்குறாங்களோ தே வில் ஹெல்ப் ஆல்சோ. அதனால இந்த பாதையை மாத்திரம் நம்ம விட்டுட்டு கீழே வரக்கூடாது. அதுதான் என்ன நம்ம ரிக்வெஸ்ட் பண்றோம்னா, திஸ் இஸ் த ரைட் பாதை, நம்ம அழகா போயிட்டு இருக்கோம். லெட் அஸ் நாட் ஃபால் பேக். ஏதோ ஒரு ரீசன் நம்ம வந்து வேண்டாம், முடியல, என்ன முடியல, திரும்பி இந்த பௌதிக உலகத்தை தான் ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டின்னுட்டோம், வேண்டாம்னா போச்சு, அதோட இது மாதிரி போயிட்டு இருக்கட்டும். அது சிக்கலையும் நம்ம அதே சிக்கல் தானே, இன்னைக்கு அதுதான் நன்னா இருந்திருக்கு. அந்த சிக்கலையும் சேர்த்து இதையும் சேர்த்து பண்ணிட்டே இருக்கும்போது ஒன் ஃபைன் டே சிக்கல்லாம் விட்டு போயிடும். இந்த பாதையில் நம்ம முன்னேறி போயிட்டே இருப்போம். ஸோ தட் இஸ் ஹவ் வி ஆர் எய்மிங் அட். இப்போ இதெல்லாம் நம்ம எங்கேருந்து படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்ல இருந்து தான் படிக்கிறோம். இது வந்து கைடன்ஸ் பண்றது அவர் டெம்பிள் பிரசிடென்ட் இவர் நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி, அவருடைய கைடன்ஸ்ல தான் நம்ம இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். அதனால அவருக்கு ஒரு பெரிய நன்றி. அவரே எதிர்பார்க்காம தான் அவரே சொல்றாரு, இவ்வளவு பேர் வருவா தெரியாது, 10 வருஷமா நாங்க சும்மாதான் கோயில்ல உட்கார்ந்துட்டு இருந்தோம், எல்லாம் சன்னியாசிமார்கள் நாங்க உட்காந்து ஏனோ நாங்களே பாகவம் படிப்போம், நாங்களே பண்ணுவோம், அங்க யாரு வருவா, குக்கிராமம் வேற. இப்போது கொஞ்சம் டெவலப் ஆயிருக்கு 10 வருஷத்துல, நல்லா யாரும் வரவும் மாட்டா. அதனால அப்படி இருந்தது. அப்புறம் இந்த ஆன்லைன் எல்லாம் கோவிட் வந்தோடனே இட் பிகேம் அ பிளெஸிங். ஆன்லைன் வந்து சக்சஸும் ஆயிடுத்து. எல்லாம் இந்த டிவோட்டியால கட்டினதுதான் டெம்பிள். அதுவும் ரொம்ப பெருமையா சொல்வார். இன்னைக்கும் டிவோட்டிஸ் தான் ஹெல்ப் பண்றாங்க. இன்னைக்கும் நம்ம வந்து ரியலி தேங்க்ஸ், ஒரு மனசார ரொம்ப அது ஐ ரியலி ஃபெல்ட். அது வந்து இது உங்களோட மெசேஜஸ் எல்லாம் பார்க்கும்போது நீங்க எல்லாம் கான்ட்ரிபியூட் பண்றாள். அனில், நீங்க அன்னைக்கு பத்மாவதா சொன்னவர் அனில் உதவரா போல நம்மளோட உதவியும் பெரிய உதவி தான். அது வந்து கோவில் கட்டுறதுக்கு ரொம்ப பெரிய உதவி. நாளைக்கு ராதாஷ்டமிக்கு நீங்க எல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணவே இல்லை, யாரெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணீங்களோ ரொம்ப தேங்க்ஸ். அது பகவானோட அருள் கண்டிப்பா கிடைக்கும். இதெல்லாம் சொல்லி நம்ம வந்து இப்போ பகவான் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்துட்டு அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி அப்புறம் வந்து இதே போல நமக்கு அருள் புரியணும். இப்போ நம்ம அவரோட வகுப்பையும் அட்டென்ட் பண்ணி அவர் என்னெல்லாம் சொல்றார், இது மாத்திரம் இல்லைன்னா நிறைய விஷயங்கள்லாம் சொல்றாரு, அதெல்லாம் கேட்டு அதெல்லாம் நம்ம லைஃப்ல இன்கல்கேட் பண்ணி லெட் அஸ் இம்ப்ரூவைஸ் அவர்செல்ஃப். மெயினா என்ன, நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். இப்போ இதே ஒரு மாதிரி அனிமல் லைஃப் நம்ம வாழ வேண்டாம், இதுல இருந்து இம்ப்ரூவ் பண்ணணும். அதுதான் நம்ம வேண்டிக்கணும். ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் நான் 3 வாட்டி சொல்றேன். கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. நேத்துக்கு யார் படிச்சா? இன்னைக்கு வந்து ஃபுல்லாவே யாரோ ஒருத்தர் படிக்கலாம். நேத்துக்கு யார் படிச்சா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஓகே, இன்னைக்கு யார் படிக்கிறீங்க? சுதீந்திரா தேவி மாதாஜி படிச்சாங்க. ஓகே, நேத்திக்கு படிச்சா இன்னைக்கு படிக்க வேண்டாம், மெயினா அதுதான். இப்ப யார் படிச்சா நான் உங்களுக்கு தெரியும், அவங்க படிக்காம இன்னைக்கு பத்மா மாதாஜி ஆரம்பிச்சிருக்கோம். ஸ்ரீஷாவா யார் வேணா ஆரம்பிக்கலாம். whoever is free. பத்மா மாதாஜி ஃப்ரீ இல்லையா? நான் ஃப்ரீ தான் மாதாஜி, நான் படிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபகதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹகண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹகண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते.
सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्या नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तटालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तसत्त्विकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। यस हरे कृष्ण माता। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। பாம்னி மாதா எப்படி இருக்காங்க? பாம்னி மாதா எப்படி இருக்கீங்க மாதாஜி? I'm feeling better மாதாஜி. பட் வாய்ஸ் But a continuous cough. சேம் ஹியர். ஏதோ நீங்க சொல்றப்பல ஏதோ வைரஸ் தான் வந்திருக்கு. நம்ம கிளாஸ்ல கொத்தின்னு இருக்கு. தெரியாது இங்க யாருக்கா அஃபெக்ட் ஆயிருக்கு தெரியாது. Same sailing in the same boat மாதாஜி. we're all in the same boat. இந்த இனத்தோட தானே செய்றோம் இல்லையா? என்னன்னா ஒரு காவனா நெஞ்செல்லாம் தோன்றது. சரி பேசாம பகவான் தான் ஏதோ படிச்சிருந்தா டைவர்ஷன் ஆயிடும். ஓகே இப்ப நம்ம வந்து அதுக்காகவே நீ கஷ்டப்பட்டு வந்துட்டோம். இல்ல முடிஞ்சா படிங்கோ இல்லாட்டா கேட்டுண்டாவது இருங்கோ. இல்ல நான் கேட்டுக்கிறேன் மாதாஜி. ஓகே பகவத்கீதை 6வது வகுப்புக்கு 6வது சாப்டருக்கு வந்திருக்கோம் நம்ம. ஆத்ம யோகா. யோகானால என்னது? பகவானுடைய நேயறது ஆத்ம சம்யம். ஆத்மா வந்து பகவான் இடத்தில் லயிக்கிறது, இணையறது, அந்த மாதிரி நினைச்சுக்கலாம். ஓகே டைட்டில் என்னது? தியான யோகா. ஃபுல்லா தியானம், பகவானை பத்தி தியானம் எப்படி பண்றது. அப்ப என்னது? அஷ்டாங்க யோக முறைகள் சொல்லியிருக்காரு பகவான். அது வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயிலாவே கொடுத்துருக்கேன். யார்கிட்டலாம் புக் இருக்கோ கண்டிப்பா அந்த பர்ஃபெக்ட் எல்லாம் படிங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். யூஸ்ஃபுல்லா விட சுவாரஸ்யமா இருக்கும். அவருக்கு தெய்வீக அருள் அவைச்சரன் பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாத இஸ்கானின் நிறுவனர் ஆச்சாரியா அவர்களுடைய போதனைகளின் அடிப்படை இதெல்லாம் படிக்கிறோம். ஸ்ரீதேவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்பதான் பார்த்தேன். हरे कृष्ण माताजी। सुसौदेशे प्रतिष्ठाभ्य स्थिरं मानस ஸ்ரீதேவி மாதாஜி படிக்கிறீங்களா? ஸ்கிரீன்ல இருக்க மாதாஜி. என்ன படிக்கிறீங்களே? சத்தம் விட்டு கேக்குறேன். இன்னும் சொல்றா படிக்கிறா? எங்களுக்கு ஏதாவது சொல்லி காட்டுறா? இல்ல மாதாஜி படிக்கிறது. அச்சா அன்மியூட் பண்ணி படிக்கணும். உங்களுக்கு தெரியும். மியூட் பண்ணிக்கணும். வெரி குட் மாதாஜி. இப்படி என்னோ படிக்கணும் தோன்றது எல்லாருக்கும். ஓகே ஹரே கிருஷ்ணா. ஓகே நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடி ஒரு ரெண்டு மியூட் பண்ணிக்கோங்க. எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க. நீங்க இன்னும் எங்கிட்ட கேட்கறா போல இருக்கு, ஏதோ பேசுறா போல இருக்கானே, அது கிளாரிட்டியும் இல்லையா? அப்போ ஐ ஃபீல் ஐ எம் நாட் கெட்டிங் இட். ஓகே மனதை வென்றவன். ஓகே நான் மனதை வென்றவனை பத்தி தான் நேற்று பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இனிமே வரும். ஓகே மனதை வென்றவனுக்கு மனைவி சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறுபவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். அதுவும் நிறைய எக்ஸாம்பிள்லாம் நம்ம பார்த்தோம். மனசு சொல்லும் அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், அதை என்ஜாய் பண்ணணும். ஏன்னா பௌதிக உலகத்துல எல்லாமே அட்ராக்டிவா இருக்கும். இதான் இந்த கோல்டு இஸ் நாட் தட் வெரி அட்ராக்டிவ். கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் பார்த்தா அவ்வளவு அட்ராக்டிவா இருக்காது. இந்த ஃபால்ஸ் நகையெல்லாம் இருக்குமே ரொம்பவே அட்ராக்டிவா இருக்கும். என்ன ஒரு ஜொலிக்கிறது அப்படி தோணும். அதே போலதான் மாயை வந்து நம்மள ரொம்ப வந்து அட்ராக்ட் பண்ணும். பட் we should be
வெரி ரியலி கேர்ஃபுல். ரொம்ப அட்ராக்ட் பண்றதா இது கண்டிப்பா மாயை, நம்ம சிக்கன் விடுவோம்னு சொல்லிட்டு we should be away from it. அப்ப எப்படி நம்ம அவையா இருக்கிறதுனாக்கா மனதை தான் கண்ட்ரோல் பண்ணும். அது சாப்பாடு விஷயமா இருக்கட்டும், கண்ணால பார்க்கிற விஷயமா இருக்கட்டும், காதால கேட்கறத எல்லா புலன்களை அப்போ எல்லாம் புலன்களை எப்படி கண்ட்ரோல் பண்றது? புலன்கள் சொல்லுமே, இல்ல எனக்கு பார்த்துதான் ஆகணும், கண்ணு இருக்குன்னா நீக்கு பார்க்கதான் வேணும், காது இருக்குன்னா கேட்கதான் வேணும். அப்ப டைவர்ட் பண்ணிடணும், சேனலைஸ் பண்ணிடணும். என்ன டைவர்ட்? பகவானை பத்தி கேட்கறதும், பகவானை பத்தி பாடுறதும், பகவானோட அர்ச்ச விக்கிரகத்தை பார்க்கறதும், கோயில போய் உட்காந்து விடுறது, அது நல்லா லைஃப் போயிடும். அப்புறம் நமக்கு வேற விஷயங்கள்லாம் பெட்டர் டேஸ்ட் கொண்டு போயிட்டு வந்து சின்ன டேஸ்ட்கெல்லாம் நம்ம வந்து ஆசைப்பட மாட்டோம். சோ அந்த மாதிரி நம்ம டைவர்ட் பண்ணிடணும், மனதை வென்ற. அப்போ நம்ம மனசை வென்றுட்டோம் அப்படின்னா என்ன சொல்றது, வினோவர் பண்ணிட்டோம்னாக்கா மனசு நமக்கு எஸ் சார் அப்படின்னு சலாம் அடிச்சு நமக்கு வந்து நம்ம சொல்றதை கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அது நம்மள ஆட்டி படிக்கும். நம்ம எஸ் சார் சொல்லணும். ஓகே, அப்புறம் என்னது, மனதை வென்றவன் அமைதியை அடைந்து விட்டதால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகின்றார். பரமாத்மா லெவலோட அந்த இந்த என்னது, பரமாத்மா அவன் சொல்றதுக்கெல்லாம் ஒரு மாதிரி டோஸ் மாதிரி ஆயிடுவான், உள்ளே தானே இருக்கார். சோ ஹி வில் அண்டர்ஸ்டாண்ட், பரமாத்மா நம்ம கூடிய இருக்கிற அந்த ஒரு ஃபீல் எல்லாம் நமக்கு வந்துடும். ஏன்னா நம்ம எது எடுத்தாலும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும், எது நடந்தாலும் ஒரு சக்சஸா இருக்கும், அதெல்லாம் நமக்கு தெரிய வரும். அப்படி அத்தக மனிதனுக்கு இன்ப துன்பம் குளிர் வெப்பம் மான அவமானம் எல்லாம் சமமே. இப்ப இதுல வந்து யாரோட போட்டோ கொடுத்துருக்காருன்னா நம்ம ஸ்ரீல பிரபுபாதோட குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர், அவரோட தான் நேத்துக்கு நான் அது சொன்னேன். அவரை வந்து எவ்வளவு வந்து இன்ப துன்பம் குளிர் வெப்பம், அவர் எப்படி ஒரு என்னது ஒரு தீர்மானத்தோட இருந்தார். அவர் சின்ன வயசுல என்னது மாம்பழம் பாடு சாப்பிடறதுக்கு ஆசைப்பட்டு சாப்பிட்டுட்டார். அது பகவானுக்கு நைவேத்தியம் வச்சது, குழந்தை இல்லையா, அவர் சின்ன குழந்தையா இருக்கும்போது தெரியல, அடுத்து சாப்பிட்டுட்டார். அப்போ அப்பா கண்டிச்சன்னா ஒரு மாதிரி சொன்னார், என்னப்பா அது பகவானுக்கு வச்சது போயிட்டு நீ எடுத்து சாப்பிட்டுட்டியே அப்படின்னு சொன்னா, அந்த குழந்தைக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், யாருக்குதான் மாம்பழம் பிடிக்காது இல்லையா, அதுக்கு வைராக்கியம், அவ்வளவு வைராக்கியம். ஓ, நான் அப்படி பண்ணிட்டு இல்லையா, இவ்வளவு பெரிய தப்பு, நான் ஜன்மத்துக்கு நான் மாம்பழம் பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு. மாம்பழம்னா அவ்வளவு பிடிக்கும் அவருக்கு, அந்த சின்ன குழந்தையிலேயே அவ்வளவு துறவு மாதிரி இருந்தது, சோ டிட்டர்மின்ட். அப்புறம் அவர் லைஃப் லாங் ஹி வாஸ் மாம்பழம் தொடவே இல்லையா. அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி உள்ள மனசை சிரமாக்கிறவங்க தான் வந்து முன்னுக்கு போய் அந்த மாதிரி ஒரு பெரிய நிலையிலே வர முடியும். சோ நம்ம அந்த லெவலுக்கு எல்லாம் போகலைனாலும் அட்லீஸ்ட் கொஞ்ச லெவலுக்கு நம்ம வந்து ஜபம் பண்றதுலயோ அதுல கொஞ்சம் மனசை நிலையை நிறுத்தி பண்ணலாம். அப்புறம் எதையும் பார்த்தோமே, எஸ் என்ன பார்த்தோம், ஒருவன் ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும், விஞ்ஞானம்னா என்னது, ப்ரோவன், it is always விஞ்ஞானம், that is science. சயின்ஸ்ல எப்படின்னா they will prove it, it is true அந்த மாதிரி. சோ அனுபவ ஞானத்தினாலும் முழு திருப்தி அடையும் போது ஒருவன் ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும், that is அனுபவ ஞானத்தினாலும் முழு திருப்தி அடையும் போது அவன் தன்னுணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தகைய உன்னதத்தில் நிலை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான். அவனுக்கு என்னது, கூழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாக காண்கிறான். அதோட ஸ்டோரி நான் சொன்னேன் நேத்து. சோ அந்த மாதிரி யோகிகளுக்கெல்லாம் அது வந்து பெரிய ஒரு விஷயமே கிடையாது. அவன் இஸ் லீடிங் அ சிம்பிள் லைஃப். அவனுக்கு தங்க கட்டி கொடுத்தானே, என்ன கொடுத்தானே அப்படியே தூக்கி வச்சிருவோம். சோ இட் டசன்ட் மேட்டர் டு ஹிம். இதெல்லாம் எல்லாமே ஒரு சாதா கற்கள் மாதிரி தான் கொடுத்துருக்கேன். So see, one who establish in self realization, ஆத்ம ஞானத்தை குறித்து அவன் வந்து அதுலயே அவன் வந்து நிலைத்திருக்கும் போது என்னது, அவனுக்கு நாலேஜ், அந்த நாலேஜ் கிடைக்கிறது. அண்ட் செல்ஃப், நான் யார், என்ன, வாட் இஸ் மை எய்ம், என்ன இருக்கணும், அப்ப நான் எதுக்கு இதெல்லாம் முயற்சி பண்ணணும், அந்த இது அவனுக்கு தெரியும் போது என்னது, அவனுக்கு சீஸ் பெபிள்ஸ் ஸ்டோன்ஸ் அண்ட் கோல்ட் ஆஸ் அ சேம். அவனுக்கு வந்து எல்லாமே வந்து சேம், டசன்ட் வேல்யூ எனிதிங். இதுவும் பார்த்தோம் இல்ல, சாரி இதுவும் பார்த்தோம். நேர்மையான நலம் விரும்பிகள், பாசத்துடன் நன்மை செய்வோர், பொறாமை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனதுடன் நடத்துபவன். அப்புறம் மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். அவன் வந்து இக்வானிமிட்டி, நான் சொல்றேன், இருமைகள் இல்லாம குளிர் வெப்பம் மான அவமானம், உண்மை அவனுக்கு இருமைகளே கிடையாது. நிறைய இந்த ஸ்லோகால வரும். அந்த மாதிரி உள்ளவன் வந்து அவன் வந்து ஸ்பிரிச்சுவலி அவன் முன்னேறி இருக்கான்னு அர்த்தம். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம், நான் போனேன் பாரு, அவன் பிஏ என்ன பார்த்துட்டே போனேன், என்ன ஹாய்னு சொல்லல, ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லல, அந்த லெவல் பத்தியா என்ன பார்த்துட்டு பார்க்காம போனா, இனிமே நான் அவனை நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கிறேன், நான் அவனுக்கு ஹாய் சொல்ல மாட்டேன், குட் மார்னிங் சொல்ல மாட்டேன். நம்ம இன்னும் அந்த லெவல்ல இருக்கும். ஆனா முன்னேறியவனுக்கு என்னது, டசன்ட் மேட்டர் எட் ஆல். சொன்னா என்ன சொல்லலைன்னா என்ன, டசன்ட் மேட்டர் டு ஹிம். அவன் வந்து உடலே அவன் இல்லைன்னு தான் நினைச்சுட்டு இருக்கான், அவன் ஆத்மா. ஓகே, அண்ட் வித் மோர் அட்வான்ஸ்மெண்ட் அவன் வந்து என்னது எல்லாரையும் சமமாக பாதிக்கிறான். அதான் பார்த்தோம். இப்ப என்ன பார்க்க போறேன்னா, மைண்டோட என்ன 6 எனிமீஸ். காமம், ரொம்ப லஸ்ட், ரொம்ப அதீத ஆசை, குரோதம். அதனால ஏன் குரோதம் வருது, ரொம்ப ஆசை பொங்கி அந்த ஆசை நிறைவேற்றலைன்னா அவ்வளவு பெரிய கோபம் வரும்.
அதே போல லோபம், கிரீட், இன்னொருத்தர கிடைச்சு கொடுத்தேன் எனக்கு கிடைக்கலையே அந்த மாதிரி. அதே போல என்வி, அவனுக்கு கிடைச்சு கொடுத்தேன் அப்ப நானே எனக்கேன்னு கிடைக்க கூடாது, மாத்சரியம். அப்புறம் மோகம், மோகம்னா இது இல்யூஷன், ஃபால்ஸ், இது தெரியும் அதுலயே அவன் வந்து வாழ்ந்துட்டு இருப்பான், அதுதான் நிஜம் என்று நினைச்சுட்டு இருப்பான். தட் இஸ் ஆல் இல்யூஷன் லைஃப். அப்புறம் மதம், மதம்னா என்னது? பைத்தியக்காரத்தனம், பைத்தியக்காரத்தனமா அவன் பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பான். எதெல்லாம் அதான் எதெல்லாம் இல்லையோ, எதெல்லாம் உண்மை இல்லையோ அதெல்லாம் உண்மை நினைப்பான், எதெல்லாம் பொய்யோ அதான் உண்மை நினைச்சது அவன் அதையே ஸ்திரமா நம்பிட்டு வாழ்ந்து காட்டுவோம். இதெல்லாம் தான் மைண்ட் கண்ட்ரோல் இல்லைன்னா இதெல்லாம் வரும் நமக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து டெவல் செக்ஷன் 3 தான் பார்க்க போறோம். Slowly entering into the actual subject. Further stages in the practice of yoga. Krishna describes the practice of Ashtanga Yoga. Ashtanga Yoga பத்தி அவர் வந்து கிருஷ்ணா வந்து சொல்லி கொடுக்க போறார். The result are yoga ruda. Yoga ruda இந்த மேல் பகுதியில இந்த டாப் மோஸ்ட் இருக்கிறதா யோகா ரூடா. நம்ம எங்க இருக்கோம்? யோகா ருருக்ஷுல இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இது 2 வேர்டு இம்பார்ட்டன்ட்னா அது உங்க குவிஸ்ல வந்தாலும் வரும். யோகா ருருக்ஷனா என்ன, யோகா ரூடானா என்ன வரும். அதனால கொஞ்சம் யூ கேன் இது என்னது படிச்சு வச்சுட்டோம்னா நமக்கு ஈஸியா இருக்கும் அந்த எழுதுறதுக்கு. யோகா ருருக்ஷு அப்படின்னா பிகினிங் ஸ்டேஜ், யோகா ரூடானா பர்ஃபெக்ட், அந்த பர்ஃபெக்ஷன் ஸ்டேஜ்ல வந்துட்டோம். ஸோ த ரிசல்ட் ஆர், இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண என்ன ரிசல்ட்? வி வில் பி அச்சீவிங் தட் யோகா ரூடா ஸ்டேஜ் நம்ம போய் விடுவோம். த பர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ் அண்ட் அல்டிமேட்லி த விஷன் ஆஃப் த சூப்பர் சோல். சூப்பர் சோலை நம்ம வந்து ரியலைஸ் பண்ணலாம், பகவானை வந்து பரமாத்மாவை ரியலைஸ் பண்ணலாம். கிருஷ்ணர் அஷ்டாங்க யோக பயிற்சிகளை விவரிக்கிறார். இதன் விளைவாக யோகா ரூடா முழுமையான நிலை மற்றும் இறுதியில் பரமாத்மாவின் தரிசனம் அவனுக்கு கிடைக்கும். அப்ப என்னது தரிசனம்னா எக்ஸாக்ட்லி அவன் பார்ப்பானா எங்க இருந்தார் அப்படியெல்லாம் இல்ல. யூ ஸ்டார்ட் ரியலைசிங்னா எல்லா விஷயத்தையும் அவனுக்கு ஒரு பாசிட்டிவா தெரியும். அந்த மாதிரி ஒரு மெச்சோர்டா நம்ம திங்க் பண்ணணும். குழந்தைகளுக்கெல்லாம் இதெல்லாம் சொல்லிட்டு அப்படியா will come in 400 form, எங்க உட்காந்து அப்படியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருவா. அந்த மாதிரி எல்லாம் நம்ம நினைக்க கூடாது. நம்ம எல்லாம் கொஞ்சம் மெச்சூர்ட். Only that we will start realizing. இப்போவே நம்ம என்ன God realization சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. சோ இதெல்லாம் என்னெல்லாம் ஸ்டேஜ் நம்ம இப்ப பார்ப்போம் உள்ள போயிட்டு. இருந்தாலும் இங்க கொடுத்துருக்கு. ஃபர்ஸ்ட் இஸ் யமா, அப்புறம் நியமா, ஆசனா, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா, அப்புறம் சமாதி. இந்த நிலைகள், இந்த ஒரு ஸ்டேஜஸ் எல்லாம் நம்ம தான் அஷ்டாங்க யோகா. ஏன்னா அஷ்டனா 8, இந்த 8 ப்ராசஸையும் நம்ம கவர் பண்ணி மேல போகும்போது என்னது யோகா ரூடா ஸ்டேஜ். பர்ஃபெக்ட் யோகி பண்ற அந்த ஸ்டேஜ்க்கு நம்ம போய்விடுவோம், பகவானே பரமாத்மா அடைந்து விடுவோம். சோ யோகானா, ஆனா இந்த காலத்துல யோகானா என்ன நினைக்கிறா, நான் யோகா போனேன், என்னது என்ன நிறைய டைப் ஆஃப் யோகா இருக்கு. இதெல்லாம் என்னது சேர் யோகா, பிரெக்னன்சி போது ஒரு யோகா, எக்ஸசைஸ் சொல்லாமே. அது யோகா போட்டா ஒரு மவுசு ஜாஸ்தி, வேற ஒண்ணும் இல்லை. கொஞ்சம் பணம் பறிக்கும், லைட் பீப்புள் வெல்கம் ஏனோ அப்படின்னு. ஏன்னா வீட்டுல சொல்லித்தனால நல்லா அரைச்சு நல்லா குடிஞ்சு நிமிர்ந்து வேலை பண்ணலாம் பண்ண மாட்டான். அது when they call it as yoga, so they will definitely go, அப்படி. பிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த், எல்லாம் பிசிக்கலாவும் நல்ல ஹெல்த் வச்சுக்கணும், மென்டலாவும் நல்ல சிற புத்தியா இருக்கணும்னா யோகா பயிலுங்க அப்படின்னு. ஆனா என்னது இதேதான் எக்ஸசைஸும். கேட் யோகா, யோகா ஃபார் கேட்ஸன் அப்படி இந்த மாதிரி தலை குப்புற. இதை வந்து சிர்ஷாசன் சொல்லுவாங்க. ஆனா இவன் பண்ற சிர்ஷாசன் எப்படி இருக்கு, தரையில ஒரு பேலன்சிங் ஆக்ட் தான். அப்ப அவனோட கான்சென்ட்ரேஷன் பகவான் இடத்துல இருக்காது. யோகானாலே என்னது, பகவான் யோகா யுஞ்சத்தை இத்தி யோகா யுஞ்சத்தை என்னது இணையறது, பகவானை நினைத்து இணையறது. அப்படியே அந்த டோட்டலி அந்த இடத்துல போகணும். நம்ம எல்லா புலன்களை கட்டுப்படுத்தி மனதையும் கட்டுப்படுத்தி அப்படி போகணும். பட் இவங்க யோகாங்கிற பேர்ல என்னது பேலன்சிங் ஆக்ட் தான் பண்றோம். அதே போல இந்த மண்ணுல தரையில சோ டிஃபிகல்ட் இல்லையா, அந்த மாதிரி பண்றாங்க. பாவம் ஏழைகள், சரி அவளை சொல்லி குத்தம்ல, ஏழை அவன் பண்றான், சரி நீ எல்லாம் பேலன்ஸ் பண்றப்பா சொல்லிட்டு கொஞ்சம் பணம் கொடுத்தோம்னாக்கா it will be happy also. பட் நாட் இன் த நேம் ஆஃப் யோகா. யோகா சொல்லி பணம் பறிக்க வேண்டாம். நான் வந்து பேலன்சிங் ஆக்ட் பண்றேன்னு சொன்னா போதும். இவன் என்ன பண்றான், தலையை ஃபுல்லா அந்த கிரவுண்ட்ல போட்டு எப்படி சுவாசம் விடுவோம், இப்படி ஏதோ ஒரு டெக்னிக் அவன் வச்சுட்டு இருக்கான். அப்போ அந்த பிரெத் அப்படி கண்ட்ரோல் பண்ணி அவன் பண்ணிட்டு இருக்கான். நம்மளுக்கு எல்லாம் முடியாது. சோ அதை பார்த்துட்டோம்னா இங்க சாக்கு மூட்டை துணி விரிச்சிருக்கான். அண்டர்ஸ்டுட், ஹி நீட்ஸ் மணி. சோ அது பணம் போட்டுருந்தாக்கா அவன் பாவம் அட்லீஸ்ட் 4 வேளை, சாரி ஒரு வேளை ஒழுங்காவது சாப்பிட்டோம் இல்லையா, அந்த மாதிரி நினைச்சுன்னா அவன் வந்து பண்றான். ஒரு ஏழையா தான் இருக்கும். பட் திஸ் cannot be called as yoga. இதுக்கு வந்து யோகாங்கிற பேர் சொல்லி ஏமாத்த வேண்டாம். இது நான் வந்து பண்றேன், ஒரு ரொம்ப என்ன பயிற்சி பெற்று நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். எஸ், வெரி குட். பியர் யோகா, இதெல்லாம் ஃபாரின் கண்ட்ரில எல்லாம் இப்ப இங்கே இருக்குமா இருக்கும் தெரியாது. பியர் குடிக்கிறதுக்கு ஒரு பேரு. பியர் குடிக்கலன்னா அழகா வந்து பியர் குடிச்சிட்டு போங்க, அது இல்ல. பியர் யோகா, பியர் குடிச்சுட்டே யோகா பண்றாங்க. அப்படி என்னது, சாரி அவ்வளவுதானா, ஓகே. ஆனா அஷ்டாங்க யோகாங்கிறது என்னது, 8 limbed connection, 8 அங்கங்களோட இணைப்பு. அங்கங்கள்னா நாட் பாடி பார்ட்ஸ், 8 ப்ராசஸ். என்னது யமானா என்னது எக்ஸ்டர்னல் டிசிப்ளின். அது என்னது உள்ள டீட்டெயில் கொடுத்துருக்கு. நியமான இன்டர்னல் வெளிப்புற சுத்திகரிப்பு,
உட்புற சுத்திகரிப்பு. அப்புறம் ஆசனம். ஆசனம்னா எப்படி உட்காரணும், உட்கார தோரணை. சில பேர்லாம் எப்பவுமே கூனிட்டு அப்படிதான் உட்காரணும், அதுதான் கம்ஃபர்டபுளா இருக்கும். அப்படி இல்லை, எப்பவுமே இரெக்டா உட்காந்து பழகணும். அது எல்லாருக்கும் சின்ன வயசுல இருந்தே அதை சொல்லி கொடுத்து பழகினோம்னாக்கா உட்கார முடியும். அப்படி அதுதான் பாஸ்டர். எப்படி நம்ம வந்து எப்பவுமே உட்காரும் பாஸ்டர். பட் இது வந்து மெடிடேஷன்ல எப்படி உட்காரணும் அப்படின்னு எப்போ வந்து அது நிறைய கொடுத்துருக்காங்க, பிரபுபாத் நிறைய கொடுத்துருக்காங்க. மெடிடேஷன் சீட் எப்படி இருக்கணும், ரொம்ப மேல இருக்கக்கூடாது, அது ஒரு சோகனையும் வரும். அந்த மாதிரி உட்காரணும். அப்புறம் பிராணாயாமா, பிரெத் கண்ட்ரோல். நாட் ஓன்லி உட்கார தோரணை, வெளியில டிசிப்ளின், உள்ளூர் டிசிப்ளின், பிரெத் கண்ட்ரோல் இஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட் யோகால. இந்த சூரிய நாடி சந்திர நாடி இருக்கும். சூரிய நாடி எவ்வளவு இருக்கிறோமோ அதுக்கு சந்திர நாடி அவ்வளவு நிறைய டபுள் த இன்ஹலேஷன் எவ்வளவு பண்றோமோ அது டபுள் டைம் யூ ஹேவ் டு எக்ஸேல். அதே போல இந்த நாசியில இருந்து நம்ம வந்து இன்ஹேல் பண்ணோம்னா அது டபுள் த எக்ஸலேஷன் இருக்கணும். ஸோ அதெல்லாம் யோகால எல்லாம் அந்த மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. அப்புறம் பிரத்யாகாரா அப்படின்னா என்னது, விட்ரால் ஆஃப் சென்சஸ். கண்ணை மூடிக்கலாம், காதுக்கெல்லாம் மூடிய கடை இல்லையே. அப்போ மனதால அதை கண்ட்ரோல் பண்ணி பகவான் எடுத்து லயிக்கணும். காதுல என்ன இடி விழுந்தாலும் கேட்கக்கூடாது. அந்த மாதிரி விட்ரால் ஆஃப் சென்சஸ், நாட் ஓன்லி காது கண்ணு, வேற புலன்களுக்கு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். அப்புறம் என்னது, தாரடா, கான்சென்ட்ரேஷன். இதே மைண்ட் எல்லாத்தையும் நினைச்சு ஃபுல் கான்சென்ட்ரேட்டிங் வந்து காட் தான். அப்புறம் எனக்கு தியானம். இதே தியானம்னாலும் அதேதான், மெடிடேட்டிவ் அப்சார்ப்ஷன். டோட்டலி மெடிடேட்டிவ் ஸ்டேஜ்ல இருந்து அந்த மந்திரங்களை சொல்லி பகவான் அப்படியே. அதாவது நம்ம வந்து இப்போ ஜப்பா பண்ணும்போது எனக்கு இதேதான் நம்ம வந்து பழக சொல்றோம். அதுல வந்து டோட்டலி காதால கேட்டு நம்ம சொல்றதே காதால கேட்டுக்கிறோம், நம்மளே சொல்றோம். அப்படியே மனதால பகவான் நினைத்துன்னு பண்ணணும். எவ்வளவு நேரம் பண்ண முடியும்னா ரொம்ப டவுட்ஃபுல் தான். ஃபுல் 108 பண்ண முடியுமா, ஒரு மாலையெல்லாம் பண்ண முடியுமா? அட் இந்த ஸ்டேஜ்ல முடியாது. ஒரு 10-12 வருமா, அதுக்கப்புறம் போயிடும். மனசை எங்கேயோ போகும், திருப்பி கொண்டு வரணும். நீ என்ன பண்ற, நான் ஜபிச்சுட்டு இருக்கேன், நீ இங்க வா மனமே இங்க வா, திரும்பி பகவானை நினை அப்படின்னு சொல்லிட்டு பகவானை நினைச்சு பண்ணணும். திரும்பி போகும், அது ஓடி போகும். திரும்பி இழுத்து பிடிச்சு நம்ம பண்ணணும். அப்படிதான் அந்த மாதிரி பண்ண என்ன ஆயிடும், நல்ல மெடிடேட்டிவ் அப்சார்ப்ஷன். மெடிடேட் பண்றோம் நம்ம, பகவானை நினைத்து அப்படியே அப்சார்ப் ஆயிடும். அப்புறம் ஃபைனல் ஸ்டேஜ் என்னது, சமாதி. அவங்க என்னது, மூச்சை கூட கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. மூச்சு விடுறது கூட மறந்து போய் அப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ தட் இஸ் த வாட் யூனியன் வித் த லார்ட், இன்டிகிரேஷன் வித் த லார்ட். அது வேற சமாதி. நிறைய சமாதியோட எல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். அவரோட சமாதி எல்லாம், ஆச்சரியர்களோட சமாதி எல்லாம் நம்ம கேட்டிருக்கோமே. ராகவேந்திர சுவாமி இந்த இதுல அது கொஞ்சம் வெல்லும், அங்கெல்லாம் போனா நமக்கு தெரியும். ஓகே, அஷ்டாங்க யோகா தான் வந்து டீட்டெயிலா கொடுத்துருக்கு. யோகா என்பது வெறும் உடல் பயிற்சி அல்ல. யோகா என்ற வார்த்தை யுஜ் என்ற சம்ஸ்கிருத மூலத்தில் இருந்து வந்தது. யுஜ்யத்தே அனேனைதி யோகா அப்படின்னா என்னது, இணையறது, பகவான் இடத்தில் இணையறது, அதுதான் யோகா. அப்புறம் அதாவது யோகா என்பது பரமாத்மாவுடன் இணைவது. அப்படின்னா இப்படி பிசிக்கல் எல்லாம் இணைய முடியாது. லைக் அத்வைத்தி பிரின்சிபல் எல்லாம் சொல்லுவாங்க, நாங்க பிசிக்கலா அப்படி பகவான் எடுத்து ஒன்றி விட்டோம், ஆம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள் அப்படின்னு நாங்க ஒன்றி விட்டோம், அதுதான் எங்களுக்கு முடிவு, முக்தி அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது. பகவான் வேறதான், நம்ம வேறதான். நம்ம அம்மா தாயும் செய்யும் சொல்றாப்புல, தாயோட வயத்துல தான் நம்ம இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் வெளியில வந்தப்பறம் என்னது, will we become one once we die? No. mother will always be a mother. குழந்தைகள் வந்து குழந்தைகள் தான் இருப்பா. அண்ட் அந்த ரிலேஷன் வில் பி ஆல்வேஸ் அ மதர் அண்ட் அ சைல்டு. அதுபோலதான் பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்று சேரலாம் முடியாது. நமக்கு வந்து முக்தி கிடைத்து பகவான் உலகத்துல போனாலும் அங்கேயும் வந்து சும்மா அப்பா முடிஞ்சுடுத்துப்பா, இங்கெல்லாம் ரொம்ப இறப்பு எடுத்துட்டு இப்ப இங்க வந்தாச்சு கால் மேல கால் போட்டு பேசாம இருக்கலாம்னா நோ, அங்க போயிட்டு இன்னும் ஜப்பா ஜாஸ்தி பண்ணும். இங்கே முக்தி கிடைச்சது அங்க போயிடுச்சுன்னா அங்க நிம்மதியா இருக்கலாம். நோ, அங்க அங்கெல்லாம் அதுதான் நிம்மதியாச்சு. பகவானை பத்தி பேசுறதும் பகவானை பத்தி ஜப்பா பண்றதும் தான் இன்பம். அந்த இன்பம் இங்கேயே கண்டு போயிட்டோம்னா அப்புறம் அங்க கூட்டின்னு போனா என்ன இல்லைன்னு, அதாவது பெரிய இப்ப ஆழ்வார்கள்லாம் எழுதுறாளே, எனக்கு முக்தி வேண்டாம்ப்பா, அங்க போயிட்டு நான் என்ன பண்ண போறேன், இதே தானே பண்ண போறேன், நான் இங்கே ஆனந்தமா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இங்கே அந்த ரியலைசேஷன் வந்துடுது. அதனால they are not even waiting to get முக்தி. அவளுக்கு வந்து லிபரேஷனும் வேண்டாம். நீ எப்ப கொடுக்குறியோ எப்ப கொடுத்துக்கோ, பரவாயில்ல, பட் நான் வந்து நிம்மதியா தான் இருக்கேன், உன்னை நினைத்து நீங்க இது பண்ணிக்க, அதே தானே அங்க இருந்தாலும் பண்ண போறேன் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு லெவல்ல இருக்கிற பெரிய ஆச்சாரியர்கள் இருக்காங்க. சோ பரமாத்மாவோட இணைவது, ஒன்றிணைப்பது அல்லது பிழைப்பது, இந்த மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் கொடுத்திருக்கு. அஷ்டாங்க யோகா என்பது யோகாவின் 8 உறுப்புகள். இதயத்தில் உள்ள அவரது வடிவத்தை தியானம் செய்வதன் மூலம் பரமாத்மாவுடன் இணையும் 8 படி செயல்முறைகள் ஆகும். ஃபர்ஸ்ட் யமா எனப்படும் முதல் உறுப்பு வெளிப்புற சுத்திகரிப்பு சொன்னேன். அப்ப வெளிப்புறம் எப்படி, உண்மை பேசுறது, அஹிம்சை வளர்த்துக்கிறது, அஹிம்சை ஃபாலோ பண்றது, பேராசை எல்லாம் இருக்கக்கூடாது, பேராசை கண்டனம் மற்றும் திருடுவதை தவிர்த்தல். திருடுறதுலாம் என்னமெல்லாம் பண்ணுவோமா, பண்ண மாட்டோம் இல்லையா, அது எதுக்கு இதுல போட்டிருக்காங்க தெரியல. ஆன்மீகத்துல வந்துட்டு யாரு திருடுற போறா. பட் எதுவே
சோ அந்த மாதிரி அதெல்லாம் பண்ணும். இதெல்லாம் கண்டனம். பேராசை, திருடுவது இதெல்லாம் பண்ணக்கூடாது ஆகிய 5 வெவ்வேறு நெறிமுறை கொள்கைகளை கொண்டுள்ளது. அப்புறம் என்னது நியமா, யமாக்கு அப்புறம் நியமா, அது உட்புற சுத்திகரிப்பு. எனப்படி 2வது உறுப்பு சுய உணர்வு. நான் யார்? இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா. அப்ப வாட் இஸ் மை பிரைம் டியூட்டி as an atma? I have taken a human form. அப்ப நான் எனக்கு அட்வான்டேஜ் என்னது? வின்-வின் சிச்சுவேஷன். ஒரு ஹியூமன் ஃபார்ம் கிடைச்சுடுது. அப்புறம் என்னது? எனக்கு தான் நல்ல மூளையெல்லாம் இருக்கு, எனக்கு வந்து பகவானை நினைக்க முடியும், பகவானை பத்தி பேச முடியும், தியானம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணோம். ஒரு என்னது புழு பூச்சி நாய், நம்ம வீட்டு இந்த பெட் டாகே நம்ம வளர்க்குறோம்னா அந்த நாயை நம்ம இருந்துட்டோம்னா கூட நமக்கு வந்து முடியாது. அப்ப நம்ம வந்து இல்ல ஹியூமன் ஃபார்மா இருக்கிறதுனால அதெல்லாம் நமக்கு ரொம்ப அட்வான்டேஜஸா அடுத்து நம்ம பண்ணலாம். சுய உணர்வு, தவம் கண்டிப்பா நான் பண்ணியே தீர்வேன் தான். ஏன்னா 18 days கோர்ஸ் முடிஞ்சாச்சுன்னா என்னது லெவல் 2. அது எவ்வளவு நாள் போனாலும் சரி, நான் விடுறதா இல்ல. அது என்னதான் இருக்கு, அவ்வளவு அந்த 700 ஸ்லோகாஸ் என்னதான் இருக்கு, அந்த ஒரு இன்க்விசிட்டிவ்னஸ் வேணும். அண்ட் கண்டிப்பா அதுதான் தவம்ங்கிறது. தவம் இஸ் நாட் ஓன்லி மலைக்கு மேல போய் உட்காந்து எப்படி மெடிடேட், அது இருக்கவே இருக்கு. பட் நம்ம டே டு டே லைஃப்ல பாத்துன்னா இதெல்லாமும் ஒரு தவம் தான். இந்த 7 o'clock எல்லா வேலையும் விட்டுட்டு நம்ம வரோம். சில விஷயங்கள் சில இதுல வர முடியாது. ஏதோ கல்யாணத்துக்கு போனோம், எங்கேயோ போனோம், இல்ல உடம்பே முடியாம வருது, கோயிலுக்கு போனோம், ஏதோ ஒண்ணு இருக்கும். பட் இருந்தாலும் ஒரு தவம். அது மிஸ் பண்ணிட்டோமேன்னு தோன்றதுலயே இப்ப மங்களாரத்தி எல்லாம் மிஸ் பண்ணிட்டோம்னா காலையில இருந்து மங்களாரத்தி பாக்குறது ஒரு தவம் தான். எதெல்லாம் நம்ம ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோமோ அதெல்லாமே ஒரு தவம் மாதிரிதான். சோ இதெல்லாம் வந்து உட்புற சுத்திகரிப்பு தான். தவம் மன நிறைவு, நல்ல ஒரு சாந்தி, மனசுல ஒரு சாந்தி கிடைக்கும் இதெல்லாம் பண்ணா. வழிபாடு மற்றும் தூய்மை ஆகியவற்றை கொண்டுள்ளது. மனசோட தூய்மை என்னது? பகவான் நாமம் இருக்கிறது தான். இப்போ மனசு எப்பவுமே தூய்மையா இருக்கும். அப்புறம் ஆசனா. ஆசனா என்னது? உட்காரும் தோரணை எனப்படும் 3வது உறுப்பு. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒருவர் நிதானமாகவும் நிலையாகவும் சௌகரியமாகவும் அசையாமல் உட்காரும் தோரணை. அப்போ மெடிடேஷன் பண்றேன்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் வச்சுட்டு இப்படி எல்லாம் மென்டலா மெடிடேட் பண்ண முடியாது. அழகா அந்த பேக்கை ஸ்ட்ரெயிட்டா வச்சுட்டு நல்லா இப்படி இது பண்ணி மூச்சு காற்று சீரா போறா போல அந்த மாதிரி வச்சுனேன். இப்போ சரி இந்த மாதிரி உட்கார்ந்தாதான் கண்ணே முழிச்சு வரும். இந்த மாதிரி சோம்பேறியா உட்கார்ந்தோம்னா ஃபர்ஸ்ட் தூக்கம் வரும். அவன் ஆசனா இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நல்லா கொடுத்துருக்காரு பிரபுஜி, ஸ்ரீல பிரபுபா நிறைய நல்லா கொடுத்துருக்காரு. அதெல்லாம் படி, ஏன்னா அதுல இருக்கிறது தான் கொடுத்துருக்காரு. இருந்தாலும் எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப அழகா டீட்டெயிலா கொடுத்துருக்காரு. அப்புறம் பிராணாயாமம். பிராணாயாமம்னா மூச்சு பயிற்சி. மூச்சை வந்து எப்படி எடுக்கிறது, சந்திர நாடி, சூரிய நாடி, எத்தனை ஹோல்ட் பண்ணும், அது போடலாம் நினைக்கிறேன். யோகா படிச்சவங்களுக்கு தெரியும். சோ பிராணாயாமம் அல்லது மூச்சு கட்டுப்பாடு எனப்படும் 4வது உறுப்பு. உள்வரும் மற்றும் வெளியேறும் சுவாசம் அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணி ரேச்சக் அப்படின்லாம் சொல்லுவா. அப்ப அந்த டைம் பண்ணும். அப்புறம் பிரத்யாகாரம் எனப்படும் 5வது உறுப்பு. புலன்களில் இருந்து விலகுதல். புலன்கள் சொல்லும், ஒன்னும் கேட்கும், இப்ப சாப்பிடணும், பார்க்கணும், அனுபவிக்கணும், ஏதோ கேட்கும், நோ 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 சொல்லி பழகணும். அதுதான் பிரத்யாகாரம். 5வது உறுப்பு புலன்களில் இருந்து விலகுதல். தாரணா அப்புறம் எனப்படும் 6வது உறுப்பு. மனதை ஒருமுக, நாட் ஓன்லி சென்சஸ், மனசையும் கண்ட்ரோல் பண்ணி பகவான் இடத்தில் லயிக்கிறது. அப்புறம் தியானம் எனப்படும் 7வது உறுப்பு. மனதை செயல்முறையாக நிலைநிறுத்துவது. பிராக்டிகலி யூ டூயிங் இட். ட்ரை மாத்திரம் இல்லை, இங்கெல்லாம் ட்ரையல் தான். இது அப்படி இல்லை, டோட்டலி என்க்ராஸ், டோட்டலி இந்த சிச்சுவேஷன். தியானம் பண்றேன் எல்லாம் சொல்றாங்களே அந்த மாதிரி. அப்புறம் சமாதி. சமாதி எனப்படும் ஒரு விஷயம். சமாதி எனப்படும் 8வது உறுப்பு. பரமாத்மாவுடன் தன் நினைவிழந்த நிலையில். ஏன்னா நினைவிழந்த நிலை, அதனால நம்ம சுவாசம் விடுறதே அவனுக்கு தெரியும். இப்ப நம்ம இருக்கோம், சுவாசம் விட்டுருவோம், அதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. பட் அவர் அந்த மாதிரி தெரியாதக்கே அவர் வந்து என்னது சுவாசம் விடுறது கூட மறந்து போயிடுறார். அந்த லெவல்ல போயிடுற சமாதி நிலையில, நினைவிழந்த நிலையில் முழுமையாக ஒன்றிணைதல். யாரிடத்தில்? பகவான் இடத்துல அப்படி ஒன்றிணைந்து சமாதி ஆகி விடுறாங்க. இதெல்லாம் தான் யோகாவோட இதெல்லாம் ப்ராசஸ். அஷ்டாங்க யோகாவோட 6.10 அது பின்னாடி எக்ஸ்பிளைன் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என்ன இருக்கு கொடுக்கலாம். 6.10ல என்ன கொடுத்தோம்னா யூ ஷுட் லிவ் அலோன் இன் கொஞ்சம் கொடுத்துருக்கு, படிக்கலாம், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்ப 6.10ல யமாவை பத்தி சொல்லியிருக்கு. யமாவுல என்ன சொல்லியிருக்கு? அவர் எப்படி இருக்கணுமா? யூ ஷுட் லிவ் அலோன். இந்த மாதிரி யோகி என்ன பண்ணணும்? தனியா இருக்கணும், இன் செக்லூடட் பிளேஸ், யாரும் நடமாட்டம் இல்லாம. ஏன்னா யாரும் நடமாடிட்டு இருந்தானா அங்க போயிடும், என்ன நேத்திக்கு பார்த்தேன், இன்னைக்கு என்ன காரணமே ஒண்ணு அப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சிடும். we need somebody to talk to. இல்லையா, நம்ம அவங்க பேசுறாங்களே இல்லை, நம்மளே போயிட்டு பேசுவோம். அதெல்லாம் வேண்டாம். செக்லூடட் பிளேஸ், யாரும் எனக்கு கண்ணுக்கு தென்பட வேண்டாம், நானும் யாருக்கு தென்பட வேண்டாம், நான் பாடுக்கு பகவான் இடத்தில் லைஃப் நான் இந்த மாதிரி தியானத்தை உட்கார்ந்துக்கிறேன் அப்படின்னு. ஸோ யூ ஷுட் லீவ் அலோன் இன் அ செக்லூடட் பிளேஸ் அண்ட் ஷுட் ஆல்வேஸ் கேர்ஃபுல்லி கண்ட்ரோல் இஸ் மைண்ட். புலன்களை மாத்திரம் கண்ட்ரோல் பண்ணி மைண்ட் அலையப்பாயிட்டுனாக்கா யூஸ் இல்லை.
அதே போல நியமா வந்து 6.7. இது ஆர்டரா வராது. நம்ம யமா நியமா அந்த மாதிரி பார்க்கும்போது ஸ்லோகா எல்லாம் 10, 11, 12 அப்படி எல்லாம் வராது. இது வந்து கன்வர்சேஷன் தானே. பகவான் வந்து இருக்கு அர்ஜுனன் கன்வர்ஸ் பண்ணும்போது டாபிக் ஏதோ இப்படி டாபிக் வரும் போகும் அந்த மாதிரிதான். So 17 6.17 என்னது டெம்பரேட் இன் இஸ் ஹேபிட்ஸ் ஆஃப் ஈட்டிங், ஸ்லீப்பிங், ஒர்க்கிங் அண்ட் ரெக்ரியேஷன். எல்லாமே ஒரு இதுல என்னது ஒரு லிமிட்ல இருக்கணும். சாப்பிட்றதா இருக்கட்டும், ரொம்பலாம் நான் சாப்பிட்றேன் அப்படின்னா பண்ண முடியாது. ரொம்பவே கம்மியா சாப்பிட்றேனாலும் தியானம் பண்ண முடியாது, இந்த மெடிடேஷன் பண்ண முடியாது. இல்லை ஸ்லீப்பிங் கம்மி பண்றதும் சரி, ஜாஸ்தி தூங்குறவனுக்கும் வராது. ஒர்க்கிங் அதே போல வேலை செய்யறது. நான் முழுக்க உழைச்சேன், ராத்திரி கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தேன், முடியாது. உன்னால யோகியா ஆக முடியாது. நான் முழுக்க ரெஸ்ட் எடுத்தேன், கொஞ்ச நேரம் வேலை பண்ணேன், அப்போ அவனாலே முடியாது. ஸோ ரெக்ரியேஷன் ஆல்சோ சேம். ரெக்ரியேஷனா ஃப்ரீ டைம் அண்ட் ஜஸ்ட் ரிலாக்ஸிங். அதுவும் வந்து ரொம்ப நேரம் ரிலாக்ஸ் பண்ணாலும் நம்மளால முடியாது. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணேன், ரொம்ப நேரம் வந்து வேலை பண்ணேன், அவளாலேயும் முடியாது. அப்புறம் ஆசனா 11ல இருந்து 14 வரைக்கும் ஆசனா சொன்ன ரொம்ப கொடுத்துருக்காங்க. லே குசாகிராஸ். குசானா அந்த இது என்ன சொல்லுவாரு, தர்பை புல்லு. அது வந்து கிரவுண்ட்ல போட்டு தென் கவர் இட் வித் டியர் ஸ்கின். அச்சோ, டியர் எல்லாம் கொண்டு அதெல்லாம் போடணுமானா நம்மளாம் கொலை பண்ண வேண்டாம், அங்கெல்லாம் கிடைக்கும். ஏன்னா வந்து காடு தானே இல்லையா. இப்ப அந்த வைல்ட் அனிமல்ஸ் தான் கொதை போட்டு டியரை ரொம்ப பிடிக்குமே. அப்ப அதெல்லாம் இருக்கும், அங்க ஸ்கின் எல்லாம் இருக்கும், எல்லாம் இதெல்லாம் இருக்கும். அப்ப அந்த ஸ்கின் மேல உட்காரலாம். ஏன் அப்படின்னா அது வந்து சாஃப்டா இருக்கும். அதான் நம்ம ஹண்ட் பண்ணிட்டு அந்த டியரோட இதெல்லாம் எடுத்து தோல் எடுத்து நமக்கு ஒண்ணு அந்த மாதிரி கிடையாது. அது என்னது ஏன் சாஃப்ட், ஏன் அவன் அந்த மாதிரி உட்காரவனுக்கு எதுக்கு சாஃப்ட் என்ன ஹார்ட் என்ன, எப்படி வேணா உட்காரலாமேனா. ஒரு பாதை ஒரு எறும்பு கடிக்கிறது இல்ல முள்ளு குத்துறது, நான் எவ்வளவு நேரம் தான் பொறுத்து போறது இல்லையா. கொஞ்சம் சாஃப்டா இருந்துட்டு அப்படியே நம்ம அது இட் வில் ஹெல்ப் அஸ் டு தியானம் பண்றதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும், அவ்வளவுதான். சோ வந்து குசாகிராஸ் போடணும், அதுக்கு மேல டியர் ஸ்கின் போடணும். the seed should be neither too high nor too low. ரொம்ப உசரமா இருந்ததுன்னா என்ன, அப்படியே மெடிடேட் பண்ணும்போது அப்படி சில பேர் தூங்குவாங்க, ஜபா பண்ணும்போதே தூங்குவா. இன்னைக்கு கூட நம்ம பார்த்தோம், ஜெயஸ்ரீ மாதாஜி பார்த்தாங்களா தெரியாது, அந்த ரத்தி ரூபா மாதாஜி. ஏன்னா அவங்க நார்மலி தூங்க மாட்டாங்க, அழகா ஜபா பண்ணுவாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு தூக்கம் வந்து பாவம் என்ன டயர்ட் ஆயிட்டாங்களா தெரியாது, வீடியோ ஆன் பண்ணிட்டு வேற தூங்கிட்டு இருந்தாங்க. இல்ல அவங்க ஜிதேந்திரா அவரும் வந்து பிரபுஜி அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார். ஸோ டயர்ட் ஆயிடுறது, அவர் டாக்டர் வேற. ஸோ மேபி ப்ரீவியஸ் டே வாஸ் வெரி ரொம்ப நிறைய பேஷன்ஸ் பார்த்துருப்பாரு, லேட்டா வந்தப்ப ஏதோ இருக்கலாம். ஸோ என்னன்னா அதனால்தான் நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது அப்படி ஒன்றும் இல்லாம இப்படி உட்காரும்போது தூக்கம் தான் வரும். ஜப்பம் பண்ணும்போது நம்ம வாய் சொல்லிட்டே இருக்கோம், அது இப்பவே தூக்கம் வருதுன்னா ஒண்ணுமே சொல்லாம அப்படியே பகவான் தியானம் பண்ணா கண்டிப்பா தூக்கம் வரும். சோ அதனால வந்து ரொம்ப ஹையா வச்சோம்னா விழறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுக்கு ரொம்ப கிழியும் வேண்டாம், ஏன்னா புழு பூச்சியெல்லாம் வரும், கடிக்கும், எறும்பு வரும் கடிக்கும், அப்புறம் you cannot concentrate. மெயினா அதுதான். So one should அப்புறம் neither too high nor too low and should be situated in a sacred place. நல்ல ஒரு பவித்திரமான ஒரு இடத்துல அந்த குசாகிராஸா விரிச்சு நம்ம உட்காரணும். One should hold one's body. இந்த பாடி எப்படி வச்சுக்கணுமா, நெக் ஹெட் இரect. நெக்கும் இந்த நெக்கு அந்த பின்னாடி கழுத்தும் தலையும் ஒரே லைன்ல இருக்கிற போல வச்சுக்கணும். அப்புறம் என்ன, ஹெட் இரect ஸ்ட்ரைட்டா வச்சுக்கணும், in a straight line and stare steadily at the tip of the nose. அப்படியே தியானத்தை அப்படியே அந்த கண்ணு ரெண்டும் நோஸோட மூக்கோட நுனிப்பாகத்தை பார்த்து அப்படி உட்காரணும். அப்படி உட்கார்ந்துட்டு மெடிடேஷன் பண்ணணும். ஏன் கண்ணு மூடக்கூடாது சொல்றாங்க, கண்ணு முன்னா தூக்கம் வந்துடும். சோ மூடவும் கூடாது, ஆனா மூடவும் வேணும். ஆனா கொஞ்சமா இந்த இடத்த பார்த்துட்டா போறோம், அப்படியே சீரா அப்படி you can do meditation. Thus with an unagitated mind. மனசு வந்து காமா வச்சுக்கணும், அஜிடேஷனே வேண்டாம். யார் என்ன சாப்பிட்டாங்க, வந்தாங்களா போனாங்களா, சமையல பண்ணிட்டோமா, இல்லை ஒண்ணுமே. அவன் காட்டுல இருக்கான், வீட்டுல என்ன பண்ணா நானோ காட்டுல நிம்மதியா பகவான் நினைச்சுன்னு யோகா பண்ணிட்டு இருக்கேன் சொல்லிட்டு விட்டுடணும். வீட்டு மனுஷெல்லாம் சூடா சமைச்சு போடுது. நமக்கெல்லாம் இப்ப அத்தானே ப்ராப்ளம் இல்லையா, வீட்டுல இருக்கிறதுனால. ஐயோ அவளுக்குலாம் பிளேட்ல போட்டு ஸ்பூன்ல கொடுத்து அப்படி கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க. அந்த லெவலுக்கு நம்ம தான் பழக்கிட்டோம். அப்ப நமக்கு மை டைமே இல்லை. இப்போ மை டைம் அப்படிங்கிறது என்னது, நமக்கு நிம்மதியா ஒரு நேரம் ஜப்பா பண்ணணும் அப்படின்னா நமக்கு டைம் இல்லை. சின்ன குழந்தைகள் எஸ், ரொம்ப வயதானவர்களுக்கு எஸ், அது நம்ம வந்து பண்ணிதான் ஆகணும். ஒரு மாதிரி மிடில் ஏஜ் பீப்புள்லாம் தே கேன் டூ இட் இல்லையா, நம்ம விட மாட்டேங்கிறோம். இல்ல நான் தான் பண்ணணும். அப்புறம் நம்ம சொல்லுவோம், நான் இந்த வீட்டுல இருக்கேன்னா பொழைச்சு போறேன்னா, இல்லாட்டா இவங்கெல்லாம் நாரி போயிடுவாங்க, நான் இருக்கேன்னா பொழைச்சு. இதெல்லாம் ஒரு தற்பெருமை வேற. ஒன்னும் ஆகாது, அவங்க பழகுவாங்க. இந்த 2 நாள் கஷ்டமா இருக்கும், அப்புறம் 3rd டேல இருந்து அவங்க பழகி நல்லாவே இருப்பாங்க, ரொம்ப ரெஸ்பான்சிபிளா இருப்பாங்க. ஆனா நம்ம தான் வந்து கெடுக்கிறோம், நான் அதுலதான் போறது. சோ நம்ம என்னது இந்த மாதிரி தியானம் பண்ணும்போது என்னது, அன்அஜிடேட்டட் மைண்ட் என்னது காமா இருக்கணும். nothing, I am not going to think of anything, only கடவுளாச்சு நானாச்சு. அவரை நினைத்தது என்னோட உறுப்பு எல்லாத்தையும் வந்து என்னது ஒரு ஒருமுகப்படுத்தி, மனதை ஒருமுகப்படுத்தி அவரிடத்தில் தியானம் பண்ணி நம்ம உட்கார்றேன். அப்படின்னு சப்டியூட் மைண்ட் எல்லாம் அப்படி சாந்தமா அப்படியே நிதானமா.
டிவாய்ட் ஆஃப் ஃபியர், ஒரு பயம் வேண்டாம். காட்டுல உட்காந்து பின்னாடி புலி வருதோ உருமறதோ காதேனோ கேட்கறதோ எல்லாம் ஒண்ணுமே வேண்டாம். கடிச்சுனா கடிச்சிட்டு போறது என்ன போ, அது ஆயிடுச்சு நமக்கு எண்டு அப்படின்னு நினைக்கணும். கம்ப்ளீட்லி ஃப்ரீ ஃப்ரம் செக்ஸ் லைஃப். அவன் தனியா ஒண்டி கட்டையா இருக்காங்க, அவங்க எங்க செக்ஸ் லைஃப் அதெல்லாம் ஒண்ணு, அதை பத்தி நினைக்கவும் கூடாது. நாட் ஓன்லி டீலிங் வித் இட், இஸ் நாட் ஈவன் திங்க் ஆஃப் தட் லைஃப். ஒன் ஷுட் மெடிடேட் அப்பான் மீ. அந்த மாதிரி உட்கார்ந்து என்னை நினைக்கணும் அப்படின்னு பகவான் இதெல்லாம் போட்டு சொல்ற. எத்தனை பேரால முடியும்? அப்போ இருக்காங்க. இப்பவும் எனக்கு தெரிஞ்ச இடம் அந்த ஒரு தான், என்னது அது திருவண்ணாமலை. நான் அந்த இடத்துக்கு போனதுனால தெரியும். அப்பா எவ்வளவு சாமிமார்களை அந்த சுவாமிஜி எல்லாம் பார்த்திருக்கேன் நான். இவ்வளவு சாமியார்கள்லாம் இருக்காங்களே அப்படின்னு நினைச்சேன். இருக்காங்க இப்பவும் அந்த மாதிரி ஒரு லைஃபை லீட் பண்ணிட்டு இருக்கதான் செய்யறாங்க. அண்ட் அந்த மாதிரி உட்கார்ந்துட்டு பகவான் இடத்தில் லயித்திருக்கணும். அப்புறம் பிராணாயமா பிராக்டிஸ் ஸ்டாப்பிங் த மூவ்மெண்ட் ஆஃப் அவுட் கோயிங் பிரெத் இன்டு இன்கமிங் அண்ட் இன்கமிங் பிரெத் இன்டு அவுட் கோயிங். பிராணாயமானா அது எல்லாருக்குமே தெரியும், யோகா படிச்சவங்களுக்குலாம் தெரியும். ஒரு மாதிரி இட்ஸ் வெல் நோன் வேர்டு தான். நான் படிச்ச யோகால இப்படி சொல்லி கொடுத்தாங்க. ஒரு கவுண்ட் பண்ணும் மனசால 1 2 3 4 5 இன்ஹலேஷன், அப்புறம் ஹோல்ட் இட் 1 2 3 4 5 அதை காட்டுறோம், ஹோல்டு பண்ணுமா. அப்புறம் திரும்பி ரிலீஸ் பண்ணும். எக்ஸலேஷன் பண்ணும்போது டபுள் ஆஃப் 5 இல்ல, நம்ம இங்கே 10 எடுத்துட்டோம்னா டபுள் ஆஃப் 10 20 கவுண்ட் பண்றது வரைக்கும் எக்ஸல் பண்ணிட்டே இருக்கணும். சோ இது அப்புறம் என்ன எக்ஸல் பண்ணும்போது 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படி மெதுவா சொல்லணும். நான் கொஞ்சம் ஃபாஸ்டா சொன்னேன். எவ்வளவு கவுண்ட் நம்ம இன்ஹேல் பண்றோமோ ஹோல்டு பண்ணோம், ரிலீஸ் பண்ணும்போது எக்ஸல் பண்ணும்போது அது டபுள் த டைம் அந்த அப்படியே விட்டுட்டே இருக்கணும் காத்து. அப்புறம் கடைசியில் அப்புறம் திரும்பி ஹோல்ட் பண்ணணும். உள்ள காத்தே இருக்காது, அப்படியே இருக்கணும். அது ஒரு சைடு ஆயிடுச்சு. அப்புறம் இந்த சைட்ல இருந்து இன்ஹேல் பண்ணி அதே போல அதே ப்ரொசீஜர் பண்ணும் அப்படின்னு. அந்த மாதிரி பண்ணும்போது சூரிய நாடி சந்திர நாடி சம இதுல இருக்கும். நமக்கு இந்த சில பேருக்கு பித்தம் என்னது கோல்டு இதா நமக்கு எல்லாம் ஏதோ ஒண்ணு மேல கீழே இருக்கும். பித்தம் வாயு பித்தம் இது என்னது கோல்டுக்கு என்ன சொல்லுவா? பித்தம் வாயு பித்தம் சளி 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 கபம் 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 இது. அப்ப கபம், அப்ப இந்த கபம் எல்லாம் யாருக்கு இப்படி அடிக்கடி வருதோ, லைக் ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ரொம்ப அடிக்கடி வரும். ஒன்னும் இல்ல, தூசி டஸ்ட் அலர்ஜினாலே வந்துடும் எனக்கு. அப்ப என்னது இந்த இதை ஒழுங்கா பண்ணாலும் எல்லாம் பேலன்ஸா இருக்கும்போது ஒண்ணுமே அஃபெக்ட் ஆகாது. சில பேர் வாயு உபத்திரம் இருக்கும். அப்புறம் சில பேருக்கு இந்த என்னது வாயு சொன்னேனே மறந்து போயிட்டேன். சோ இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாடி இஸ் நாட் இன் சிங்க் வித் இது உள்ள இருக்கிற உறுப்பெல்லாம் நம்ம ஒழுங்கா அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கல. அதெல்லாம் கரெக்டா அந்த யோகால எல்லாம் சொல்லி கொடுப்போம். அதெல்லாம் கரெக்டா பண்ணிட்டோம்னா ஃபிட் பாடி. நான் அவங்களாம் உடம்பு முடியாம வரல, அவங்களும் உடம்பு முடியாம வரும். அவங்களுக்கும் வரும், என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவங்க they can never be healthy forever. அவங்களுக்கும் காய்ச்சல் வரும், அவங்களுக்கும் சளி இதெல்லாம் வரும். பட் நம்மளோட மாதிரி அஃபெக்ட் பண்ணாம கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணி தாக்கு பிடிச்சு வெளியில வந்துருவாங்க. அவங்களுக்கு மரணம் வராது, அவங்களுக்கும் மரணம் வரும். ஆனா இந்த சாப்டர் இஸ் ஆல் அபவுட் தட். அவங்களுக்கு மரணம் எப்படி இருக்கும் அப்படிலாம் போட்டிருக்கோம். ஓகே, இப்ப இதுதான் 5.29 பிராணாயமா 5.29லயே சொல்லியாச்சு, போன சாப்டர்லயும் சொல்லியாச்சு. திரும்பி இது ஒரு தமிழோடு சொல்லலாமா? அவ 6.10ல அவர் தனிமையில் வாழ should live alone in a secluded place. பத்தலா live alone and secluded ஒரே வேர்டு தான் கொடுத்திருக்காங்க. எனவே தனிமையில் வாழ வேண்டும் மற்றும் எப்பொழுதும் கவனமாக தனது மனதை கட்டுப்படுத்த வேண்டும். அப்புறம் நியமம் என்னது? உண்ணுதல், உறங்குதல், வேலை செய்தல் மற்றும் பொழுதுபோக்குதல் போன்ற பழக்கங்களில் நிதானமாக இருக்க வேண்டும். ஆசனம், குசா புல்லை தரையில் போட்டு அதன் பிறகு மாந்தோலால் மூடவும். இருக்கை மிகவும் உயரமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கக்கூடாது மற்றும் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். ஒருவர் தனது உடல், கழுத்து மற்றும் தலையை நேர்கோட்டில் நிமிர்ந்து பிடித்து மூக்கின் நுனியில் சீராக பார்க்க வேண்டும். இவ்வாறு கலவரமற்ற அடக்கமான மனதுடன் பயமற்ற உடலுறவில் இருந்து முற்றிலும் விடுபட்டு என்னையே தியானிக்க வேண்டும். பிராணாயாமம் 5.29ல போன சாப்டர்ல கொடுத்தாச்சு. வெளி செல்லும் மூச்சை உள்வரும் மூச்சை வெளி செல்லும் இடத்திற்கு நகர்த்துவதை நிறுத்தி கடைசியில் மயக்க நிலையில் இருங்கள். பாப்பா அப்படியே கொடுத்துருக்காமா, டிரான்ஸ் கரெக்ட். ஓகே, அப்புறம் என்னது? பிரத்யாகரா, செசேஷன் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ். எல்லாமே எல்லாம் ஒன்றி பகவான் எழுத நான் இருக்கேங்கிற அந்த நினைப்பே இருக்கக்கூடாது. செசேஷன் என்னது? நான் எங்க இருக்கேன், எங்க உட்கார்ந்து இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன், எல்லாம் இல்லாம அப்படியே இதுல இருக்கணும். அதுக்கு பிரத்யாகரா. அப்புறம் 6.18ல டிசிப்ளின்ஸ் இஸ் மென்டல் ஆக்டிவிட்டிஸ். கையால ஒண்ணும் பண்ணல, காலால ஒண்ணும் பண்ணல, கண்ணால பாக்கல, எல்லாம் கரெக்ட் தான். ஆனா மனதால நம்ம எங்கெல்லாமோ போயிட்டு வந்துடுவோமே.
என்னது ஏரோப்ளேன் கூட கொஞ்சம் ஸ்லோவா போகும், நம்ம மனசு அப்படியே போயிடும், நினைச்சா ஏதோ ஒரு உலகத்துக்கே போயிடுவோம் நம்ம. ஸோ டிசிப்ளின்ஸ் ஹிஸ் மென்டல் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் பிகம் சிச்சுவேட்டட் இன் டிரான்செண்டன்ஸ், பகவானை நோக்கி அப்படி தான் இருக்கணும். டிவாய்ட் ஆஃப் ஆல் மெட்டீரியல் டிசைர், ஒரு ஆசை பாசம் பௌதிக சம்பந்தமா ஒன்னும் இல்லாம பகவானை நினைத்து அப்படி உட்காரணும். He is said to have attained, அவன் அந்த மாதிரி உள்ளவன்னா யோகத்தோட உச்சகட்டத்துல போயிருக்கான் அப்படின்னு. தியானம், அப்புறம் தியானங்கிறது 6.19ல as a lamp in a windless place, காற்று இல்லாத இடத்துல ஒரு விளக்கு எப்படி எரியும், அப்படியே சீரா எரிஞ்சுட்டு இருக்கும். ஃபேன் காத்துல இப்படி ஆடுறதுதான் பாத்தீங்க, அந்த மாதிரி எரியும். அந்த மாதிரி லேம்ப் வந்து எப்படி காற்று இல்லாத இடத்துல எப்படி எரியறதோ அது போல மைண்ட் எப்படி இருக்கணும், ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம அப்படியே சீரா போயிட்டு இருக்கணும். So the transcendentalist whose mind is controlled remains always steady in this meditation, in his meditation on the transcendental self. ஆழ்நிலை அந்த ஒரு இதுல லைட்டா அப்படியே உட்கார்ந்துருக்கும். அப்புறம் கடைசியில சமாதி, one is never shaken even in the midst of greatest difficulty. என்ன டிஃபிகல்ட்டி வந்தாலும் அவன் வந்து இஸ் நாட் டிஸ்டர்பே ஆக மாட்டான், அப்படியே உட்கார்ந்துருக்கும். This indeed is actual freedom from all miseries arising from the material contact. இதுதான் ஆக்சுவல் சமாதி நிலை அடையிறதுதான் வந்து ரியல் ஃப்ரீடம். எத்தனை பேரால் முடியும் சமாதி எல்லாம் அடையணும்னாக்கா ஒன்லி பெரிய பெரிய ஞானியால தான் முடியும். சோ பிரத்யாகரம் என்னது, பொருள் இருப்பின் நிறுத்தம். தாரணம்னா என்னது, அவரது மன செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துகிறார் மற்றும் ஆழ்நிலையில் அனைத்து பொருள் ஆசைகள் இல்லாதவராக அவர் யோகத்தை அடைந்ததாக கூறப்படுகிறது. தியானம், காற்றில்லாத இடத்தில் விளக்கு அசையாதது போல் மனதை கட்டுப்படுத்தும் ஆழ்நிலைவாதி ஆழ்நிலை சுயத்தை பற்றிய தியானத்தில் எப்பொழுதும் நிலைத்திருப்பான். ஓகே. சமாதி, மிகப்பெரிய சிரமத்தின் மத்தியிலும் ஒருவர் அசைவதில்லை. இது உண்மையில் பொருள் தொடர்பு மூலம் எழும் அனைத்து துன்பங்களிலிருந்தும் உண்மையான விடுதலை. சோ சமாதி தான் விடுதலை நமக்கு. பட் எவ்வளவு பேரால அது பண்ண முடியும் வரும். அர்ஜுனன் சொல்ல போற. எஸ், யாரெல்லாம் படிக்க போறீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிடலாம், இல்லாட்டா நீங்களே படிக்கலாம். ஹேண்ட் ரைஸ்ல குழந்தை யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க ஆரம்பிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதா படிங்க. ஓகே, படிங்க. படிக்கிற மாதாஜி. சுசோதேசே பிரதிஷ்ய ஸ்திரம் ஆசனம். வேற ஸ்லோகம் படிக்கலாம் மாதாஜி. 6.10 6.10. அது நேத்து படிச்சுட்டேன் மாதாஜி. 10வது படிக்கல, நேத்துக்கு படிக்கல மாதாஜி. 6.9 வரைக்கும் தான் படிச்சோம். சரி மாதாஜி. படிங்க. யோகி யுஜி சததம் ஆத்மானம் சததம் ஆத்மானம் ரகசி சித்திதஹ ஏகாசி யத சித்தாத்மா நிராசீர் ஏகாகியத சித்தாத்மா நிராசீர் அபரிக்கிரஹ. ஒரு கோர்வையா படிக்கணும். வேர்ட்ஸ் எல்லாம் கரெக்டா படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா வந்துரும். ஓகே, இதுல என்ன சொல்றார்? டிரான்சென்டென்டலிஸ்ட் யார் இந்த மாதிரி யோகத்தை நன்னா பயிற்சி பெற்று அந்த ஒரு தியானத்தில் இருக்கானோ, should always engage his body, mind and self in relationship with the supreme. பகவான் இடத்துல லைத்து தான் அவனோட உடம்பு என்னது ரொம்ப ஆஸ்டியர் லைஃப் அவன் லீட் பண்றான். உடம்பால வந்து பகவானை சேவை புரியறதுதான். மனசும் அந்த மாதிரிதான். அண்ட் நாங்கிறது என்னது செல்ஃப், அதுவும் ஃபுல்லா அர்ப்பணம் சமர்ப்பணம். யாருக்கு? கடவுளுக்கு. அப்ப என்ன பண்ணாலும் அவனுக்கு வந்து கடவுளுக்கு தியானம் பண்ணிட்டு இருக்கான். அவனோட ரிலேஷன்ஷிப் வித் த சுப்ரீம் அந்த மாதிரி இருக்கும். He should live alone in a secluded place and should always carefully control the mind. He should be free from disease. நம்ம படிச்சதுதான், அது வந்து கொஞ்சமா போட்டிருந்து, இது கொஞ்சம் டீட்டெயிலா இருக்கு. He should be free from desire and feelings of possessiveness. ஒரு ஆசையும் இருக்கக்கூடாது. அண்ட் என்னுடையதுங்கிற அந்த பொசசிவ்னஸ் இருக்கக்கூடாது. நான் வாங்கினேன், என்னுடைய வீடு, என்னுடைய மனை, என்னோட பொசசிவ்னஸே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கணும். யோகியானவன் தனது உடல் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமையுணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். ஆசையும் இருக்கக்கூடாது. ஆசையா வாங்கின பொருள்கள்ல என்னுடையது யாராவது எடுத்துனாலும் தொடாத, இட் இஸ் மை. குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லும் போது சொல்லுவேன், என்னோட ஜாமெட்ரி பாக்ஸ், என்னோட பென்சில், என்னோட பென், அதுலயே சண்டை வரும் அவளுக்கு. எஸ், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா? குழந்தைலாம் ரொம்ப. யார் நெக்ஸ்ட் படிக்கிறார்? பத்மாவதி படிங்க, நானே சொல்லிடுறேன். ஆனா நீங்களாம் பிஸியா இருக்கிறதுனால தான் நான் வந்து சொன்னா கஷ்டமாயிடுறது எனக்கு. பத்தலா பத்மாவதி இல்லையா? இருக்கே என்னையா மாதாஜி சொல்றீங்க?
வேற யாரு வரேன் மாதாஜி. பத்மா மாதாஜின்னு சொன்ன மாதிரிதான் இது படிக்கிறேன் மாதாஜி. படிவம் இல்ல, நானே செலக்ட் பண்ணேன். சுசௌதேய பிரதிஷ்டாபிய. மாதாஜி மாதாஜி சூச்சௌ தேசே, தேசம் தேசம் காலம் சொல்றது. ஓகே மாதாஜி. சமானம். சுசௌ தேச பிரதிஷ்டாபிய ஸ்திரம் ஆசனம் ஆத்மனः நாத்யுச் ஹிருதம் நாதி நீச்சம் சைலாஜின குசோத்தரம் தத்ரைகாக்ரம் மன கிருத்வா யத சித்தேந்திரிய க்ரியः உபவிஸ்யாசனே யுக்யாத் யோகம் ஆத்ம விசுத்தயே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா, 1 minute. எஸ், இப்ப என்ன சொல்றார்? டு பிராக்டிஸ் யோகா, அதான் நம்ம இப்ப பார்த்தோமே, எப்படி டியர் ஸ்கின் போடணும், எப்படி குஷாகிராஸ், அதேதான். டு பிராக்டிஸ் யோகா ஒன் ஷுட் கோ டு a secluded place, யாரும் நடமாட்டம் இல்லாம ஒரு தனி அந்த மாதிரி இடத்துக்கு போகணும். And should lay kushagras on the ground and then cover it with the deer skin and a soft cloth. ஒரு சின்ன நல்ல சாஃப்டான ஒரு துணியை அதை போடலாம். The seat should be neither too high, சொல்லிட்டேன் ஏன் இந்த ரீசன், not too low, அந்த ரீசன் சொன்னேன். And should be situated in a sacred place. The yogi should then sit on it firmly, very firmly, and practice yoga to purify the heart by controlling his mind, senses and activities. இந்த புலன் உறுப்பால நம்ம என்னெல்லாம் ஆக்டிவிட்டி பண்ணோம் அதையும் வந்து கண்ட்ரோல் பண்ணணும், புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணி மனதையும் கண்ட்ரோல் பண்ணி, அண்ட் ஃபிக்ஸிங் த மைண்ட் எங்க இருக்கணும், ஆனா மைண்ட் ஆன் ஒன் பாயிண்ட். அந்த பாயிண்ட் என்னது? கடவுளை நினைத்து அவன் வந்து தியானத்துல அப்படி உட்காரணும். யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மாந்தோலாலும் மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடியே படிச்சதுனால ஈஸியா போயிட்டு இருக்கோம், படிச்சிருக்கோம். எஸ், இப்ப 13, 14 யார் படிக்கிறார்? கிருஷ்ணா, எல்லாம் கண்ணு தெரியலையே. சுதந்திர தேவி மாதாஜி படிக்கிறா? கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறேன். समं काय सिरोग्रीवं तारयन् अजलं स्थिरः संप्रेक्ष्य नासिकाग्रमश्वं तिजस् चाणवलोकयन् प्रशान्तात्मा विगदबीर्भं ब्रह्मचारी व्रते स्थितितः मनः संयम्य मच्चित्तो युक्त आसीद मत्परः. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण, हरे कृष्ण. ஓகே, சோ ஒன் ஷுட் ஹோல்ட் ஒன்ஸ் பாடி. அடுத்தது எப்படி உட்கார்ற தோரணை எப்படி இருக்கணும்? ஒன் ஷுட் உட்கார்றது மாத்திரம் இல்லை, என்னது பாடி முன்னாடி உட்கார்றது பார்த்தோம். உடம்பு எப்படி இருக்கணும்? ஒன் ஷுட் ஹோல்ட் ஒன்ஸ் பாடி. உடலும் நெக்கும் ஒரே இருக்கணும். நெக் இப்படி பின்னாடி அது மாதிரிலாம் இருக்காம இப்படியே வச்சுக்கணும். அண்ட் ஹெட் இரெக்ட் இன் அ ஸ்ட்ரெயிட் லைன், அப்படியே எல்லாம் ஸ்ட்ரெயிட் லைன்ல இருக்கணும். கழுத்து, தலை, பாடி எல்லாம் ஒரே லைன்ல இருக்கணும். அண்ட் ஸ்டேர் ஸ்டெடிலி அட் த டிப் ஆஃப் த நோஸ், நம்ம நோஸோட டிப்ல பார்த்துன்னு அப்படியே உட்காந்து தியானம் பண்ணணும். அன்அஜிடேட்டட். என்னது? மைண்ட் எப்படி இருக்கணும்? சஞ்சலம் இல்லாம அப்படியே சீரா இருக்கும். அன்அஜிடேட்டட் சப்டியூட் மைண்ட், டிவைட் ஆஃப் ஃபியர், ஒரு கவலையும் இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது. கம்ப்ளீட்லி ஃப்ரீ ஃப்ரம் செக்ஸ் லைஃப். ஒன் ஷுட் மெடிடேட் அப்பான் மீ வித்தின் த ஹார்ட் அண்ட் மேக் மீ த அல்டிமேட் கோல் ஆஃப் லைஃப். கடைசியில் நம்ம வந்து பகவானை அடையணும். அப்ப அந்த பகவானை நினைத்தே அந்த மாதிரி தியானம் பண்ணணும். தனது உடல், கழுத்து மற்றும் தலையை நேராக வைத்து அமர்ந்து நாசி நுனியை ஸ்திரமாக நோக்க வேண்டும். இவ்வாறாக கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட மனதுடன் பயமின்றி பிரம்மச்சரிய விரதத்துடன் இதயத்தினுள் உள்ள என் மீது தியானம் செய்து என்னைய வாழ்வில் இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும். எஸ், இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, திரும்பி பண்ண வேண்டாம். இது இந்த மாதிரி நீங்க யாருல வந்து விருந்தாவன் போயிருக்கீங்களோ வந்து பாக்கலாம். இந்த மாதிரி தண்டவத் பண்ணுவாங்க. தண்டவத் பண்ணி அவங்க வந்து இப்படி போட்டு அங்க கல்லு வைப்பா, இப்படி நமஸ்காரம் பண்ணுவாங்க. அந்த கல்லை தூக்கி திரும்பி வேற எங்கேயோ வைப்பா. இப்படி படுத்துப்பா. இந்த கல்லை வந்து கை எவ்வளவு தூரம் போறதோ அந்த இடத்த ஒரு கல்லு வைப்பா. அப்புறம் எழுந்திருப்பா. அந்த கல் எங்க இருக்கோ அங்க நிற்பா. திரும்பி அங்க ஒரு தண்டவத். அப்புறம் அந்த கல்லை எடுத்து ஒரு கையை எங்க இது வரைக்கும் போறதோ அப்படி
அப்படி வழி நெடுக அவ கோயில் போறது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பா. எவ்வளவு ஒரு ஆஸ்டரிட்டி நினைச்சு பாக்குறேன் நான். எல்லாம் பாவம் இதா இருப்பா. நான் பெரிய கார்ல வந்து இறங்கி இப்ப இங்க எல்லாம் பாத்துனாக்கா வாக்கிங் போறேன் அப்படின்னா என்னது, அந்த கார்டன்ல வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து கார்டன் வரைக்கும் வரதுக்கு ஒரு கார், திரும்பி போகும்போது ஒரு கார். நீங்க அப்படி இல்லை, இவங்களே எப்படி ஒரு பாவம் இல்லையா, ரொம்ப பாவம்னா இவ்வளவு ஒரு பகவான் பேர்ல ஒரு தியானம் அந்த ஒரு எல்லாமே கண்ட்ரோல்டா வாழ்க்கலாம். ஓகே, இது யார் படிக்கிறேன் நான் இதை பார்த்தோன்னு எனக்கு நேரம். माताजी श्रीलक्ष्मी படிங்க மாதாஜி, படிங்க. युज्यन् एवं सदात्मानं योगी नियत मानसः शान्तिं निर्वाणं அது மறைஞ்சிடுச்சு பரமாம் மத் சம்ஸ்தாம் அதிகச்சதி. ஹரிபோல், நல்லா படிச்சேன். Thus practicing constant control of the mind, body, mind and activities. அதனால அப்படியே பழகணும். ஏதோ ஒரு நேரம் பண்ணேன் அப்புறம் விட்டுட்டேன், ஆஹா நான் யோகா பண்ணிட்டேன் அந்த மாதிரி கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்கான். சத்தத்தம் எல்லாம் வந்தது, அதுக்கு முன்னாடி இதுல சத்தத்தம் வந்தது. அந்த மாதிரி கண்டினியூஸி he has to do. Thus practicing constant control of the body, mind and activities, the mystic transcendentalist, his mind regulated, attains to the kingdom of God. எனது பகவான் இடத்தில் அவன் வந்து அந்த உலகத்தை அடைந்து விடுவான். or the abode of Krishna. கிருஷ்ணர் இருக்கிற உலகம் என்னது, கோலோகம் இருந்தாலும் அவன் வந்து இந்த மாதிரி இருந்தா கண்டிப்பா அவனுக்கு அங்க ரிசர்வேஷன் கன்ஃபர்ம்டு, வெயிட்டிங் லிஸ்டும் இது ஆர்எஸ் எல்லாம் கிடையாது. ஸோ பை செசேஷன் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ், அவன் எங்க இருக்கான் அதை வந்து அந்த மெட்டீரியலி எந்த இடத்துல இருக்கான் அதெல்லாம் மறந்து, அதெல்லாம் செசேஷன் என்னது, இனஃப் ஐ ஃபர்காட்டன் எவ்ரிதிங், நான் பாட்டுக்கு என்னோட பாதையில போயிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இருக்கிறவன் தான் பகவானுடைய உலகத்துக்கு போகலாம். இவ்வாறாக உடல் மனம் மற்றும் செயல்களை இடையறாத கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை, தட் இஸ் கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். நம்ம வந்து ரிப்பீட் பண்றதுதான், அதனால பட் வித் ஸ்லோகா மூலமா நம்ம பண்றதுனால விடுவிடுன்னு போறோம். எஸ், இப்ப படிங்க இந்த மாதாஜி, லீலாவதி மாதாஜி கேட்டேன். नात्यश्नतस्तु योगोऽस्ति न चैकान्तं मनश्नतः न चादिस्वप्नशीलस्य जाग्रतो नैव सार्जुन. படிக்கிறது எனக்கு ரொம்ப அது என்ஜாய்மெண்டா இருக்கும் மாதாஜி. அது ஒரு மாதிரி டியூன்ல போயிட்டு இருக்கு, அழகா இருக்கு. There is no possibility of once becoming a yogi. யோகி ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது அப்படிங்கிறா பகவான் சொல்றார், நான் சொல்ல. Who are you to tell me that I cannot become a yogi? யாராவது சண்டை போட வந்துருவாங்க. இந்த பகவான் சொல்றாரு அப்படி, அவன் வந்து யோகியா ஆக முடியாது. யாரு? ஓ அர்ஜுனா வந்து யோகியா முடியாது. எவன் one who eats too much, நிறைய சாப்பிட விருப்பப்படுறான். பகவானுக்குலாம் நைவேத்தியம் எல்லாம் பண்ணாம தான் சாப்பிடறான் இல்லையா? ஏன்னா அது போல விஷயங்கள் தான் சாப்பிடுவோம். ஏன்னா பகவானுக்கு ஆஃபரும் பண்ண முடியாது, ஏன்னா நாக்கு கேட்கும், என்ன பண்றது? So I will eat all that. அந்த மாதிரி இருக்கிறோம். or he is too little, இந்த மாதிரி எலும்பு கூடு மாதிரி இருக்கிறோம். அப்புறம் இல்லாட்ட ரொம்ப தூக்கம், எப்ப பார்த்தாலும் வாயில கொட்டாவி வந்துட்டே இருக்கும் சில பேருக்கு. sleeps too much or does not sleep at all, அந்த மாதிரி இருக்கிறோம் யோகி ஆக முடியாது அர்ஜுனா. அதனாலதான் எல்லாரும் என்ன பண்ணணும், மங்களாரத்துக்கு எழுந்திருக்கணும். ஐயோ அவ்வளவு சீக்கிரம் இந்த தூக்கம் போயிடுது, அப்ப காலையில ராத்திரி சீக்கிரம் தூங்கணும். இல்ல வீட்டுல பொங்கி போட்டு அவங்களுக்கு எல்லாம் கையில போட்டு ஸ்பூன் போட்டு வாயில ஊட்டணுமே. அப்படி பண்ணோம்னா அப்புறம் நமக்கு ராத்திரி சீக்கிரம் தூங்கவும் முடியாது, காலையில் நமக்கு நம்ம மைட் டைமே கிடைக்காது. we are always for others. அப்படி இருந்து என்ன ஆயிடும், கடைசியில் நமக்கு 90 வயசு ஆயிடும். will be too late to start all this. அதனால இப்பவே நம்ம வந்து நல்லா கண்ணு முழிச்சு, எஸ் திஸ் இஸ் அ டைம், ஐ ஹாவ் டு டூ மை ஒர்க். எல்லாரும் தனித்தனி இடத்துல இருந்தா வந்திருக்கும். அதனால நமக்கு நம்மளோட பாதை என்னது, தனிப்பாதையில் அது பகவானை நோக்கி கரெக்டான ஒரு பிளாட்ஃபார்ம்ல வந்திருக்கும். அட்லீஸ்ட் நோ வி ஷுட் பி வெரி சீரியஸ். சோ என்னது, அர்ஜுனா எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்கின்றானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லைன்னு பகவானே சொல்லியாச்சு. அப்புறம் நம்ம வந்து ட்ரையே பண்ண வேண்டாம். அப்புறம் என்னது, யார் படிக்கிறதுக்கு பாக்கி? பாமினி மாதாஜி படிக்க மாட்டா, ஸ்ரீலட்சுமி படிக்கிற மாதாஜி. சுதந்திர தேவன் படிங்க மாதாஜி. யுக்தாஹார விகாரஸ்ய யுக்தசேஷ்டஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாவபதோ தஸ்ய யுக்த ஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹ. என்ன படிக்கிறேன் நீங்க மாதாஜி? he who is regulated in his habit of eating. அப்புறம் எப்படி சாப்பிடுறதும் வந்து ரெகுலேட்டட், டைம் டு டைம் என்ன டைம்ல சாப்பிடணும், அந்த டைம்ல என்ன கொஞ்சம் சாப்பிடணும், கொஞ்சமா வாட் எவர் he has to eat, அவ்வளவுதான். இல்ல நான் விரதம் இருக்கேன், சடன்லி பார்த்தா ஒரே விரதமா இருக்கும்,
இன்னொரு நாளைக்கு பார்த்தா ஃபீஸ்ட் உள்ள வந்து சிஸ்டம் இஸ் கன்ஃபியூஸ்ட். இன்னைக்கு ஒரே போட்டுட்டே இருக்கானே, எவ்வளவுதான் நான் டைஜஸ்ட் பண்றது, இன்னும் நான் வெயிட் பண்ணுவது, அப்ப ஒண்ணுமே உள்ள வரமாட்டேங்கிறது, எதை டைஜஸ்ட் பண்றது, அந்த ஃபேக்டரி இதாயிடும், டிஸ்டர்ப் ஆயிடும். சோ அந்த மாதிரி இல்லாம ஒன் ஹூ இஸ் ரெகுலேட்டட், எல்லாமே ரெகுலேட்டடா இருக்கும். நம்ம காலையில ஏந்துக்கிறதுலேருந்து நம்ம சாப்பிட்றதா இருக்கட்டும், ரெக்ரியேஷனா இருக்கட்டும், குழந்தைகிட்ட பழகிறதா இருக்கட்டும், எல்லாமே ரெகுலேட்டடா நம்ம பண்ணிட்டோம்னா ஹேபிட் ஆஃப் ஈட்டிங், ஸ்லீப்பிங், ரெக்ரியேஷன் அண்ட் ஒர்க் கேன் மிட்டிகேட் ஆல் மெட்டீரியல் பெயின்ஸ். அப்ப அந்த மாதிரி இருக்கிறோம். என்னது மெட்டீரியல் என்னெல்லாம் ஒரு கவலைகள், ஒரு பாதிப்பு வருதோ அதெல்லாம் வந்து ரொம்ப மனசுல அவ்வளவு கஷ்டம் இல்லாம அவன் தாண்டி விடுவான் பை பிராக்டிசிங் த யோகா சிஸ்டம் பழகி அவன் இதெல்லாம். என்ன மெட்டீரியல் வேர்ல்ட்ல துக்காலே அசாஸ்வதம் தான். இந்த உலகமே என்னது துக்கம் நிறைந்த உலகம் தான். என்னதான் இல்லைனாலும் வரும். அது நம்ம துக்கமா எடுத்துக்கலைன்னா ரொம்ப நல்லதுதான். ஆனா ஒரு பாதையிலயும் ஒரு ஸ்டெப்லயும் துக்கம் இருக்கு, ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு. சோ அதெல்லாம் எப்படி கடந்து விடுவான்? யோகத்தை என்னன்னா பயின்ற அது வந்து கடந்து விடுவான். உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன். நல்ல சிஸ்டமேட்டிக்கா ரெகுலேட்டடா யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். மோஸ்ட் ஆஃப் த டைம் மீன்ஸ் நிறைய எக்ஸ்டென்ட்ல அவன் வந்து அந்த துன்பங்களை நீக்கிவிட முடியும். யார் படிக்கிறது பாக்கி? ஒரு நிமிஷம் பார்த்துக்கேன். த்ரிஷா, நீ படிக்கலையேமா? ஹரே கிருஷ்ணா. போட்டியிலே இல்லையா? நீ கிளாஸ்லயே இல்லையா, இல்ல போட்டியில இல்லையா? Hare Krishna 1, Hare Krishna 2, Hare Krishna 3. That means classல இல்லன்னு அர்த்தம். Okay. சதாசிவம் பிரபுஜி படிக்க போறா? I can help you. அவருக்கு உடம்பு முடியல. நான் படிக்கல மாதாஜி. ஓ, நீங்க படிக்கலையா? படிங்கோ. அப்படியே நான் படிக்கல சொல்லக்கூடாது, நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கோ. यथा विनियतं चित्तम् आत्मन् एवावतिष्ठते निष्पृहः सर्वकामेभ्यो युक्तयुच्यते तथा. हरे कृष्ण. Krishna. So when the yogi, by practice of yoga, disciplines his mental activities and becomes situated in transcendence, அப்படியே யோக நித்ரையில என்ன சொல்லுவாங்க, யோக ஆழ்நிலையில அப்படியே இருக்கான், மெதன்னு இருக்கும். அப்படியே அந்த ஒரு அது நம்ம ஜப்பா பண்ணும்போது கண்டுபிடிக்கலாம். நம்ம ஜப்பா அப்படியே பண்ணிட்டு இருப்போம், அது 108 வந்துடுதுன்னா அப்பதான் நமக்கு தெரியும் வந்துடுதா. சரி அது வந்து தூங்கினோம்னு அர்த்தமா இல்லையே, நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோமே, ஜப்பாவும் சொல்லிட்டு இருப்போம். ஆனா என்ன நடந்திருக்குன்னு இது அப்படியே எனக்கு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிடணும். ஓகே, நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேனோ அது சொல்றேன் உங்கள்கிட்ட. லைட் ஆனா இருந்து கண்ணெல்லாம் அப்படி திறந்து பார்த்தோம்னா போச்சு, டிஸ்ட்ராக்ஷன் தான். இப்போ காலையில நேரத்தை என்ன எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, ரொம்ப வெரி வெரி ஹாப்பி, எல்லாரும் தூங்குவோம், இன்னும் நிறைய நேரம் தூங்குவோம்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும், 3 மணி ஆச்சு அப்படின்னா என்ன பண்ணணும், 3:45. 4 மணி இஸ் லேட். என்ன 4னா அப்புறம் நம்ம கொஞ்சம் மாதிரி ஃப்ரெஷ் ஆயிட்டு வரத்துக்குள்ள இங்க 4:30 பெல் அடிச்சு சங்கு ஊதி ஆரம்பிச்சிருவோம். அப்ப நமக்கு ஜப்பா பண்ணதுக்கு நேரம் இல்லை. அப்ப நம்ம என்ன ஸ்மார்ட்டா இருந்து நம்ம அதை விட சீக்கிரம் என்னது இதெல்லாம் பண்ணிட்டோம்னா மங்களாரத்தி முடிஞ்சு கொஞ்சம் ஏதாவது பாக்கி இருக்கும், அதையும் நம்ம கொசுர் அந்த ஒரு 16 ரவுண்ட் அப்படியே முடிச்சு, எப்படியோ 16 வாட்டவர். நீங்க இப்போ 8 பண்றேன்னா 8 இல்ல 6 வாட்டவர் 2 3 வாட்டவர் அது பண்ணிட்டோம்னா நமக்கு அவ்வளவு நிம்மதியா இருக்கும். இன்னும் கூட இன்னும் பண்ணலாம்னு சொல்லி தோணும். அது அனுபவம் பண்ணாதான் தெரியும், அனுபவிச்சாதான் தெரியும். So when the yogi, by practice of yoga, disciplines his mental activities and becomes situated in transcendence, devoid of all material desire, ஒன்னுத்துக்கும் ஆசை இல்லை, அப்படியே நான் மாட்டுக்கு லைட் மனதே அப்படி இருப்பான். He is said to be well established in yoga. அந்த மாதிரி. ஆனா ஃபுல் டே அவளாம் ஃபுல் டே இருப்பான், நம்ம அப்படி இல்லை. காலையில நேரம் தான் என்னால இருக்க முடியும், ஃபுல் டே எல்லாம் அப்படி எல்லாம் இல்லை. பல பேரோட போன் வரும், பல பேர் கிளாஸ் இருக்கும், மெயினா அது வேற அட்டென்ட் பண்ணும். சோ இந்த மாதிரி யோகியானவன் ஃபுல் டே அவன் வந்து அப்படியே இருக்கும். சோ யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான். ஸ்ரீலட்சுமி மாதாஜி மியூட் பண்ணுங்க, பாமினி மாதாஜி மியூட் பண்றேன், ஏன்னா நீங்க படிக்க போறது இல்லையா. ஸ்ரீதேவி மாதாஜி மியூட் பண்றேன். ஸ்ரீதேவி படிக்கிறாளா? ஒரு நிமிஷம் படிங்க. ஆயிரத்துல எல்லாரும் ஒரு ரவுண்ட் படிங்கோ. यदा दीपो निवाद सद्दो நான் சொல்றேன் படிக்கிறடா மாதாஜி. நிவாதஸ்தோ नेङ्कदे शोभमा स्मृता योगिनो यद सिद्धस्य युज्यतो யோகம் ஆத்மனஹ. வெரி நைஸ். As a lamp in a windless, இதுவும் நம்ம படிச்சோம், அதனால திரும்பி எக்ஸ்பிளனேஷன் அவசியம் இல்ல. லேம்ப் ஒரு விளக்கு எரியறது எங்க? விண்ட்லெஸ் அப்படின்னா காற்று இல்லாத இடத்துல. As a lamp in a windless place does not waver, ஆடாது. So the transcendentalist, அவன் எப்படி இருப்பான்? Whose mind is controlled, remains always steady in his meditation on the transcendent self. அவன் அப்படியே அவனுடைய
அந்த இதுல டிரான்செண்டன்ஸ்னா என்ன, டிரான்ஸ், அவன் அந்த யோக நிலையில அப்படி உட்கார்ந்து. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான். என்ன பண்ணும், நம்ம மனதை கண்ட்ரோல் பண்ணும். எஸ், யார் படிக்கிறீர்கள்? யார் லாஸ்ட் டைம் யார் படிச்சா? லீலாவதி மாதா, நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. லீலாவதி மாதா இருக்கா? இருக்க மாதாஜி, படிக்கிறேன். यत्रो परमते सिद्धं नृत्तं योगसेवया यत्र सैवात्मनात्मानं पश्यन्नात्मनि तुष्यति सुगम आत्यन्तिकं यत्तद् बुद्धिग्राह्यम् अतीन्द्रियं वेत्ति यत्र न चैवायं स्थितः सरति तत्त्वतः यं ஹரே கிருஷ்ணா. நெட்டு போயிடுத்து உங்களோட. परं लाभं मन्यते नाति कस्मिन् स्थितो न दुःखेन कृणापि तं विद्यात् दुःखसंयोग व्योहं योगसंचितम्. லாஸ்ட் இதுல எம் லப்துவால இருந்து நெட்டு போயிடுத்து மாதாஜி, கேட்கவே இல்ல. சரியா விட்டு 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 எப்பயோ கேட்டு திரும்பி படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. எம் லப்துவால இருந்து படிங்க. यं लब्ध्वा च परं लाभं मन्यते नाधिकं ततः यस्मिन् स्थितो न दुःखेन कुरुणापि विशाल्यते तं विद्यात् दुःखसंयोग योगं योगसंजितम्. யோகம் யோக சஞ்சிதம். வியோகம் படிச்சலா என்ன தெரியல. ஓகே, படிச்சேன் மாதாஜி. வியோகம் ஏன்னா வியோகம்னு தான் கேட்டது எனக்கு. ஓகே, இந்த ஸ்டேஜ் ஆஃப் பெர்ஃபெக்ஷன் கால் டிரான்ஸ். இந்த மாதிரி என்னது, அவனை பார்த்தாலே தெரியும் இல்லையா, ஒரு மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கான். ஒண்ணு என்ன நடக்கிறது பக்கத்துல ஒண்ணும் தெரியாம அப்படியே ஆழ்நிலையில அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கான். சோ அவன் வந்து டிரான்ஸ்ல இருக்கான், டிரான்சென்டென்டல் அந்த இதுல உட்காந்துருக்கான். ஆர் சமாதி, சமாதி நிலையில உட்காந்துருக்கான். இந்த ஸ்டேஜ் ஆஃப் பெர்ஃபெக்ஷன் கால் டிரான்ஸ் ஆஃப் சமாதி. ஒன்ஸ் மைண்ட் இஸ் கம்ப்ளீட்லி ரிஸ்ட்ரெயின்ட். டோட்டலா மைண்ட் வந்து ஒரு இதுல வந்துடுது, என்னது ஒரு லெவலுக்கு வந்துடுது. ஃப்ரம் மெட்டீரியல் மென்டல் ஆக்டிவிட்டிஸ் பை பிராக்டிஸ் ஆஃப் யோகா. யோகா பயிற்சி பண்ணி என்னது மெட்டீரியலி என்னெல்லாம் இருக்கோ அது என்னெல்லாம் விடுபட்டு அவன் வந்து அந்த யோகா நிலையில உட்கார்ந்து இருக்கான். This perfection is characterized by one's ability to see the self by the pure mind. ஒருத்தனுக்கு அதெல்லாம் முடியும், எல்லாராலையும் முடியும் தெரியாது. பட் அந்த மாதிரி பண்றோம்னா என்னது, அவன் அந்த மாதிரி பழகிட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தம். அவனுக்கு அந்த எபிலிட்டி இருக்கு பார்க்க. அந்த மாதிரி ஒரு he is able to do that ability to see the self by the pure mind and to relish and rejoice in the self. அப்படியே உட்கார்ந்து அவன் கஷ்டப்பட்டெல்லாம் உட்கார்ல, அவன் என்ஜாய் பண்றான். எதுவுமே கஷ்டப்பட்டாலும் நம்ம பண்ண முடியாது. இது ஜப்பாவோட அதான் சொல்றேன். ஜப்பா பண்றதோ கஷ்டமா நினைச்சோம்னா அந்த ஒரு ரவுண்ட் தான் நம்மளால பண்ண முடியாது. அந்த ஒரு ரவுண்ட் ஒழுங்கா பண்ணுவோமா தெரியாது. என்ஜாய் பண்ணோம், எதுவுமே நம்ம என்ஜாய் பண்ண எனக்கு காலையில எழுந்துக்கிறது ஒரு என்ஜாய்மெண்ட், பகவானுக்கு ஆஃபர் பண்றது என்ஜாய். 4 ஐட்டம் தான் பண்ணேன், இன்னும் ஒரு 10 ஐட்டம் பண்ணலாம். எவ்வளவு எல்லாம் பண்றோம் நம்ம, அதையும் கொடுக்கலாம் இதையும் கொடுக்கலாம், பகவானுக்கு இதையும் திருப்திப்படுத்த அதையும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வரணும். எதுவுமே என்ஜாய் பண்றோம்னா யூ ரியலி டூ இட் வெல் அப்படி. சோ என்னது, relish and rejoice in the self. அந்த மாதிரி உட்கார்ந்து நமக்கு தோணும், ஐயோ இப்படி பாறாங்கல்ல எல்லாம் உட்கார்ந்துருக்கானே, எப்படி அவனால உட்கார்ந்து. பட் he is enjoying அப்படி. In that joyous state one is situated in boundless transcendental happiness. உள்ளூர அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், சந்தோஷத்தை அவன் உட்கார்ந்து இருக்கான். blissful happiness realized through transcendental senses established thus one never departs from the truth. நிஜத்தை உணர்ந்து அவன் தான் சச்சித்தானந்த சொல்றான், சத்தியத்தை உணர்ந்து அவன் அப்படியே உட்கார்ந்து இருக்கான். he never departs from the truth and upon gaining this he thinks there is no greater gain. இதை விட எனக்கு வேற ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடைக்குமா, இதை விட எனக்கு வந்து நல்ல ஒரு ஸ்திதி கிடைக்குமானா இல்லவே இல்லை. இதுதான் அல்டிமேட் ஹாப்பினஸ், இதுல நம்ம கீழே வரதாவே இல்லை, அதை அப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருக்கான். being situated in such a position one is never shaken. அதுல இருந்து விடுபட மாட்டான். ஈவன் இந்த மிஸ்ட் ஆஃப் கிரேட்டஸ்ட் டிஃபிகல்ட்டி, பெரிய என்னதான் பெரிய டிஃபிகல்ட்டி வந்தாலும் எங்க போயிட்டு அந்த மாதிரி என்ன டிஃபிகல்ட்டி வந்தாலும் அவன் வந்து விலகி போக மாட்டான், அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கும். இந்த மிஸ்ட் ஆஃப் கிரேட்டஸ்ட் டிஃபிகல்ட்டி, திஸ் இண்டீட் இஸ் ஆக்சுவல் ஃப்ரீடம். அதுதான் ஆக்சுவல் ஃப்ரீடம் ஃப்ரம் ஆல் மிசரிஸ் அரைசிங் ஃப்ரம் மெட்டீரியல் கான்டாக்ட். இதுதான் வந்து நிஜமான என்னது, என்ன அர்த்தம், சமாதி அடையிறதுதான் வந்து நிஜமான ஒரு விடுதலை. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது.
தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று நினைக்கிறான். That's why he is able to sit. அவன் என்ஜாய் பண்றான். So much of in bliss இல்லையா? அதான் பிளிஸ்ஸுக்கும் ஹாப்பினஸ்க்கும் ரொம்ப டிஃபரன்ஸ். பிளிஸ் இஸ் டோட்டல் அந்த ஒரு ரொம்பவே நல்ல ஒரு ஃபீல், அந்த ஒரு ஆனந்தத்தை இருக்கும். அத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் மழையோ இடிமழையோ என்ன காற்றோ என்ன இருந்தாலும் அவனுக்கு மெட்டீரியலி அவனுக்கு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் he will not get affected. அவன் டிரான்ஸ்ஃபர் இருக்கும். ஸ்ரீதேவி மாதாஜி மியூட் பண்ணிட்டேன். அந்த மாதிரி இருக்காங்க. அத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. இதுவே ஜட தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களிலிருந்தும் பெறப்படும் உண்மையான விடுதலை ஆகும். பட் நமக்கு எல்லாம் எல்லாரும் நம்மள மாதிரி உழவா போக முடியுமா? நம்ம இன்னும் பேபி ஸ்டெப்ல தான் இருப்போம் நம்ம. பட் இதுதான் ஆக்சுவல் தியானம் பண்ணி வெளியேறதுதான் முக்தி. எஸ், யார் படிக்கிறீங்க? பத்மா மாதாஜி படிங்க. ஒருத்தர படிக்காங்க. நிச்சயேன யோகோ அனிர்பின்ன சேதசா சங்கல்ப பிரபவான் காமாம் த்யக்த்வா சர்வாண சேஷதஹ மனசைவேந்திரிய கிராமம் விநியம்ய சமந்ததஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. So when one should engage oneself in the practice of yoga with determination. மனதை என்ன வச்சுக்கணும்? பண்ணிதான் ஆகணும். நான் பண்ணுவேன், கண்டிப்பா பண்ணுவேன். ஏன்னா நல்ல அது ஒரு ஆனந்தத்தை கண்டுபிடிட்டோன்னா ஏன் நம்ம மறுக்க போறோம் இல்லையா? சோ அது திரும்பி காலையில எழுந்துக்கணுமா, மங்களார்த்தி பார்க்கணுமா, திரும்பி ஜபம் பண்ணுமா, என்ன யார் நேற்றுக்கு தானே பார்த்தேன் இல்லையா, திரும்பி இன்னைக்கு எழுந்துக்கணுமா, இன்னைக்கு ஜபம், அந்த மாதிரி பண்ணா முடியாது. ஒரு நாளும் பெரிய யுகமா தோணும். ஆனா இது ஆனந்தமா நம்ம பண்ணும்போது நாளைக்கு இப்ப நம்ம எப்ப காலையில எழுந்திருப்போம், எப்ப நம்ம திரும்பி ஜப்பா காலையிலே பண்ணிடுவோம், எப்ப பகவானை பார்க்க போறோம், அந்த மாதிரி ஒரு ஆனந்தத்துல நினைப்போம். So one should engage oneself in the practice of yoga with determination and faith and not to be deviated from the path. ஒரு நாளும் இதுல நழுவ மாட்டேன். இன்னைக்கு சண்டே தானே, கொஞ்சம் லேட்டா இருந்துக்கிறேன், பகவானுக்கு அதை ஸ்கிப் பண்ணலாம். அதனாலதான் குழந்தைகளுக்கு என்ன சொல்லியிருக்கேன், நோ வெக்கேஷன் ஃபார் டிவோஷன். டிவோஷன்னா அதுக்கெல்லாம் வெக்கேஷன் கிடையாது, கண்டிப்பா பண்ணிட்டே இருக்கணும். அது குழந்தைகளுக்கு பண்றது நிறைய பேர் பண்றா, நிறைய பேர் பண்றது இல்லை. One should abandon without exception. One should abandon without exception all material desire. ஒரு எக்ஸெப்ஷன் கிடையாது. சண்டே அதனால எக்ஸெப்ஷன், வேற எங்கேயோ போனேன் அதனால சரி இன்னைக்கு வெளியில பாப்பேன், நான் எல்லாம் கட்டி குட்டி எல்லாம் முடிச்சு சாப்பிடலாம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் என்ஜாய் பண்ண போறேன், நாளைக்கு again I will be back to square. நான் அதெல்லாம் வெங்காயம் பூண்டு எல்லாம் எடுக்காம, காஃபி டீ எல்லாம் எடுக்காம, அந்த மாதிரி அப்படியெல்லாம் இருந்தா அப்புறம் எங்க மனசை கண்ட்ரோல் பண்றது? So one should abandon without exception, no exception at all. All இந்த இது நம்ம இது ராஜயோகம் பண்ணுவாளே பிரம்மகுமாரிஸ், அவங்களாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். நம்ம எங்க ஃபேமிலி நிறைய பேர் இருக்காங்க. கல்யாணத்துல அவங்க டிஃப்ரெண்டா தெரியும். அவங்க சாப்பிட மாட்டாங்க, கேட்கவே வேண்டாம், அவங்க ஒன்னும் எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி ரொம்ப வயசானவங்க தான் அவங்க வீட்ல இருந்து அவங்க கைப்படதான் சமைக்கணும். அவங்க கைப்பட சமைச்சதான் அவங்க சாப்பிடுவாங்க. அவங்க they believe in all that. நீங்க சமைக்கும் போது என்ன ஒரு தாட்ல நீங்க பண்ணி சமைக்கிறீங்களோ அதேதான் சாப்பிடறவங்களுக்கு போகும். அதனால ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட மாட்டா, வீட்லயே வேற யாராவது சமைச்சா சாப்பிட மாட்டா. they believe in நான் சமைக்கிறேன், நல்ல உணர்வோட நான் சமைக்கிறேன், அதை தான் நான் உண்பேன் அப்படின்னு. ரொம்ப வெரி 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 ஸ்ட்ரிக்ட். நம்ம ரொம்ப ஈஸியா சொல்லிட்டோம், என்ன பண்ணாலும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணுங்க சாப்பிடலாம். அது யாரு ஒரு சமயக்காரனை போட்டு அவன் பண்ணி பகவானுக்கு ஆஃபர் பண்றான்னா நோ ப்ராப்ளம், அவன் பண்ணதையும் நம்ம சாப்பிடலாம். So one should abandon without exception all material desires born of mental speculation and thus control all the senses on all sides by the mind. மனதால எல்லா சென்சஸ் எல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். யோக பயிற்சியில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பாதையிலிருந்து பிறழாமலும் ஈடுபட வேண்டும். மனக்கற்பனையால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து எல்லா பக்கங்களிலிருந்தும் அனைத்து புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும். ஆனா இன்னும் நம்ம அதை இப்படி அலப்பாய விடக்கூடாது. மனதால நம்ம அதை கட்டுப்படுத்தி பகவான் இடத்தில் லயிக்க வைக்கணும். எஸ், அடுத்த யார் படிக்கிறீங்க? யார் ஃப்ரீயா இருக்கீள்? சுதந்திர தேவி மாதாஜி இருக்கீளா? எங்க இருக்கு? இருக்காங்களே கீழே. அச்சா ஃப்ரீயா இல்ல, பத்தால நான் கூப்பிடுறது நான் தான் கூப்பிடுறேன். புவனேஸ்வரி மாதாஜி படிங்க. ஃப்ரீயா இருக்கீளா? இல்லை இருக்கேடா, படிங்க. शनैः उबरं मेत बुद्ध्यात्
கிரஹீதயா. ஹிருதய. நீ இங்கிலீஷ் பார்த்து படிக்கிறேன்னு சொன்னாலே, இங்கிலீஷ் பார்த்து படிங்க. கிரஹீதயா. ஹிருதயா ஆத்ம சம்மன கிருத்வா. ஆத்ம சம்சப்மன கிருத்வா ந கிஞ்சித் அபிஷிந்தயேத். சிந்தையேத். சிந்தனை சொல்லுவோமே, சிந்தயேத். சிந்தனை செய் மனம். ஓகே, அதுதான். அப்புறம் இதுல என்ன சொல்லிருக்கு? கிராஜுவலி ஸ்டெப் பை ஸ்டெப் ஒன் ஷுட் பிகம் situated in trance by means of intelligence. இப்போ ஏதோ ஒரு பேருக்கு பண்ணுறோம், நம்ம பேரளவுல இருந்தா பேரளவுல தான் பண்ணிட்டு இருக்கோம். எழுந்துக்கணுமே, பண்ணணுமே எல்லாம் அப்படின்னு நினைச்சு தான் பண்றோம். ஒரு சண்டே வந்தா கண்டிப்பா தோணும், ஒரு லீவு நாள் வந்தா எல்லாரும் வீட்டுல எல்லாரும் தூங்குறா, எனக்கும் தான் தூக்கம் வருது, என்ன பண்றது, பண்ணணுமே அப்படின்லாம் பண்றோம். ஆனா என்ன பண்ணோம்? கிராஜுவலி ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம வந்து முன்னுக்கு வரணும்னு சொல்றாரு. One should become situated in trance by means of intelligence. நம்ம மனதார இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி இன்னும் மேல போக தான் பார்க்கணும். இன்னைக்கு லீவு நாள், தூங்கிடலாம், பண்ண வேண்டாம், அது தோணக்கூடாது. அப்புறம் என்னது? பை மீன்ஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் சஸ்டைன்ஸ் பை ஃபுல் கன்விக்ஷன். பகவான் இடத்துல அவ்வளவு நம்பிக்கை இருந்ததுன்னா அப்ப ஏன் நமக்கு வந்து நம்பிக்கை வராது? இல்லையா? நல்ல நம்பிக்கை இருக்கு. எஸ், கடவுள் தான் எல்லாம், நான் பண்றது எல்லாமே கடவுளுக்கு ஆஃபர், அவர் தான் என்னை வந்து காப்பாற்ற போறார். அந்த மாதிரி இருக்க வந்து ஏன் அவன் வந்து ஒரு நாளும் வந்து தப்ப மாட்டான், ஒரு நாளைக்கு பகவானுக்கு ஆஃபர் பண்றதை விட மாட்டான், ஒரு நாளைக்கு பகவானுக்கு தியானம் பண்றது, ஜபம் பண்றதையும் விட மாட்டான், கண்டிப்பா ஜபம் பண்ணுவோம். அண்ட் thus the mind should be fixed on the self alone and should think of nothing else. அவன் வந்து தன்னையே நினைத்து, தன்னைனா என்னது? நாட் மெட்டீரியலி, செல்ஃப்னா என்னது? ஆத்மா, ஆத்மா அண்ட் பரமாத்மா, இந்த மாதிரி நினைத்து அவன் வந்து வேற எதையும் நினைக்க மாட்டான். வலுவான நம்பிக்கையுடன். மவுஸ் போடுறது, மவுஸ் கோஸ் சம்வேர், தெரியவே மாட்டேங்குது மவுஸ் எங்க போயிடுச்சு. அது எங்கேயோ போயிடுறது, காட்டுறது. வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புத்தியின் மூலம் படிப்படியாக சமாதியில் நிலை பெற வேண்டும். அப்ப நம்மளுக்கு எல்லாம் ட்ரைனிங் இப்ப ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் பண்ணு, இன்னும் பண்ணு, இன்னும் பண்ணு அப்படிதான் சொல்லியிருக்காரு பகவான். சரி, இவ்வளவு பண்ணிட்டு இல்லையா, போறோம் நிறுத்திடும், இனிமே வந்து உனக்கு பூலோகம் கேரண்டி தனையெல்லாம் சொல்லலை, இன்னும் திரும்பி நம்ம நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும் தான் சொல்ற. படிப்படியாக சமாதியில் நிலை பெற வேண்டும் சொல்ற. இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். வேற ஒன்றும் சிந்திக்காம பகவானை நினைக்க பழகணும். இப்ப வந்து ஒன்லி இந்த கிளாஸ் நடக்கிறது ஒரு 1.5 hours, அது திங்க் பண்றோம், அவ்வளவுதான். அப்புறம் ஒரு வாட்டி இது முடியாச்சுன்னா எல்லாரும் பேக் டு ஸ்கொயர். காலையில ஏதோ மங்களாரத்தி இப்படி பாக்குறோம், அது ஸ்கிரீன் போட்டு அந்த ஜப்பானும் முடிஞ்சாச்சுன்னா பேக் டு ஸ்கொயர். அதே அந்த வாழ்க்கையில வரும். அந்த மாதிரி இல்லாம டிவோட் மோர் டைம் திங்கிங் ஆஃப் த லார்ட், அந்த மாதிரி நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். எஸ், யார் இன்னும் படிக்கல? செகண்ட் டைம், தேர்ட் டைம்லாம் ரிஷா மாதாஜி வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. ரிஷா இல்லவே இல்ல கிளாஸ்ல. ஓகே, சுதந்திரா தேவி மாதாஜி யாரு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிந்துஜா மாதாஜி வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஜதோ நிசரதி மனசஞ்சலம் அஸ்திரம் ததஸ்ததோ நிஜம் ஜைதத் ஆத்மன் ஏவ வசம் நஜேத். ஹரே கிருஷ்ணா. இப்பதான் பார்த்தேன் மாதாஜி, நீங்க இருக்கலையே எவ்வளவு நேரம்? நீங்க இல்லதான் நினைச்சேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் வந்தேன். ஹரே கிருஷ்ணா. நான் நடுவில் பார்த்தேன், வரலையே நினைச்சேன். ஓகே, நீங்க எவ்வளவு ஜப்பம் பண்றீங்க மாதாஜி? நீங்க பக்தி சாஸ்திரத்துல முடிச்சவங்க நிறைய பண்ணணுமே, நான் அது கேட்கணும்னு நினைச்சேன் இன்னைக்கு. ஆக்சுவலி உங்ககிட்ட ஆமா மாதாஜி, ஏகாதசினா ஃபாஸ்டிங்னா 16 ரவுண்ட் பண்ணுவேன், மத்தபடி 10 அப்படித்தான் மாதாஜி. நீங்க பண்ணு மாதாஜி, பக்தி சாஸ்திரம் முடிச்சாச்சு, ஆமா ஆமா பண்ணிடுங்க. நல்ல பிளாட்ஃபார்ம்ல இருக்கும், இது மோட்டிவேட் யூ. அதனாலதான் அதெல்லாம் ஒருத்தர் கைப்பிடித்து மோட்டிவேட் பண்றதுக்கு தான். நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்க பேர்லாம் வரவே மாட்டேங்கிறது தோணும். வந்தது இல்லையா? இன்னைக்கு நேற்று வந்தோம். ஐ டோன்ட் ரிமெம்பர். உங்ககிட்ட இன்னைக்கு கேட்கணும்னு நினைச்சேன். தப்பா பண்றீங்க. மங்களாரத்தி இன்னைக்கு அட்டெண்ட் பண்ண மாதாஜி, மத்தது போடல. ஹரே Okay. Yato nischalati. From wherever the mind wanders due to its flickering and unsteady nature, one must certainly withdraw it and bring it back under the control of the self. இங்க சில பேருக்கு வந்து கண்ணால பார்க்க ரொம்ப பிடிக்கும், ஏதோ ஒரு இதை பார்த்துட்டே இருக்கணும் ரொம்ப பிடிக்கும். அப்போ அதை நிறுத்தணும். என்னது? மொபைல், மெயினா மொபைல் எல்லாம் அடிக்ஷன் தான், நிறுத்தணும். எஸ், நான் கெட்டிங் அடிக்டட், அந்த ஒரே தெரிஞ்சுக்கணும். நான் எதுன்னு அப்பப்போ என்ன பாக்குறது? 1 hour ஒருக்கா தான். 1 o'clock பாத்தீங்கன்னா அடுத்த 2 o'clock தான் பார்ப்பேன், அப்புறம் 3 o'clock 4 o'clock அந்த மாதிரி என்னது ஹவர்லி ஒன்ஸ் பார்த்தா போறோம். அப்புறம் நமக்கே போறோம்னு ஆயிடுச்சா. இப்ப என்ன 1 hourல என்ன பெரிய மெசேஜ் வரப்போகுது? 2 hours வரிசையா. அப்புறம் 2 hours ஒருக்கா பார்த்தா போறோம், அப்புறம் 4 hours அது மாதிரி. அப்புறம் சில பேருக்கு சாப்பிட ரொம்ப பிடிக்கும், நிறைய சாப்பிடணும், நிறைய மீன்ஸ் எல்லாம் விதவிதமா சாப்பிடணும்.
கண்ட்ரோல். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம வந்து அடிக்ஷன் ஆயிருப்போம், அதெல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஃப்ரம் வேர் த மைண்ட் வாண்டர்ஸ், அதேதான் சொல்லியிருக்கு. மைண்ட் எங்க ஜாஸ்தி லைத்து போறதோ கண்ட்ரோல் பண்ண. டியூ டு இட்ஸ் ஃபிளிக்கரிங் அண்ட் அன்ஸ்டடி நேச்சர் ஒன் மஸ்ட் சர்டன்லி வித்ட்ரா இட். இதுல ஏதோ நான் வந்து இதாயிடுறேன்னா, இதனால நான் வந்து திரும்பி திரும்பி இதை நழுவி போறேன், அப்ப அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். வித்ட்ரா இட் அண்ட் பிரிங் இட் பேக் அண்டர் த கண்ட்ரோல் ஆஃப் த செல்ஃப். அப்ப மைண்டால திரும்பி அதை கண்ட்ரோல் பண்ணணும். சாப்பாடு விஷயமா இருக்கட்டும், கண்ணால பாக்கலாம், சில பேர் காதால ஏதோ ஒண்ணு இருக்கும், எதையோ சம்திங் வி கெட் ட்ராப்ட். அதுல நம்ம வந்து விடுபடணும். மனம் தந்துவா மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் நமக்கு எல்லாருக்கும் தான். we may have, நமக்கே தெரியாது, எதையோ நம்ம வந்து மாட்டிட்டு இருக்கோம், அதான் நம்ம வந்து முன்னுக்கு போக மாட்டேங்கிறோம். கொக்கி போட்டு என்னோ இழுத்துட்டு இருக்கு, நம்ம மேல மேல போக பாக்குறோம். ஆனா அது சட்டையோ என்னோ கொக்கில மாட்டிட்டு எப்படி போக முடியும்? இந்த கொக்கில இருந்து எடுக்கணும். அதெல்லாம் என்ன அர்த்தம்? மனசார நம்ம வந்து அந்த ஏதோ இதை மாட்டிட்டு இருக்கணும், அதை எடுத்தாதான் நமக்கு வந்து முன்னுக்கு போக முடியும். That we should analyze. நம்ம யாருக்கும் சொல்ல வேண்டாம். எஸ், ஜெயஸ்ரீமதை படிக்கல இல்லையா? படிங்கோ. படிக்கிறேன் மாதாஜி. படி. பிரசாந்த மனசம் ஹீனம் யோகினம் சுகமுத்தமம் உபைதி சாந்தரஜசம் பிரம்மபூதமகல்மஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. The yogi whose mind is fixed on me, மீனான்னு பகவான் சொல்றார். யார் யோகியானவன் என்னிடத்தில் நல்ல மைண்டை பிக்ஸ் பண்ணி வெரிலி அட்டைன்ஸ் த ஹையஸ்ட் பெர்ஃபெக்ஷன் ஆஃப் டிரான்சென்டென்டல் ஹாப்பினஸ். என்னிடத்தில் அந்த மாதிரி மனத்தை லைட் அந்த இருக்கிறவன் என்னது அவ்வளவு பெரிய ஒரு பிளிஸ்ஃபுல் ஹாப்பினஸ் வந்து அடைந்து விடுவான். He is beyond the mode of passion. அவனுக்குன்னு ஆசை ஆர்வம் ஒன்னும் இல்லாத ஆர்வ நிலையோடு தாண்டி அவன் வந்துட்டான். He realizes qualitative identity with the supreme. அவன் யாரு? குவாலிட்டேட்டிவ்னா என்னது? அவனுடைய குணம் என்னது? அந்த இதெல்லாம் அவன் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சான். அவனும் சச்சித்தானந்தா. இப்ப நம்ம இருக்கோம்னு தெரியும், ஆனா இங்க ரியலைஸ் பண்றோம். நானும் சத்தியம், நானும் வந்து சித்தம், நல்ல சித்த சுத்தியோட இருக்கேன், நானும் பரமானந்தத்துல இருக்கேன். எங்க இருக்கோம் நம்ம? இல்ல, ஏன்னா நம்ம இன்னும் அது ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கல. பட் அந்த மாதிரி யோகியானவன் அதெல்லாம் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டான். So the yogi whose mind is fixed on me verily attains the highest perfection of transcendental happiness. He is beyond the mode of passion. He realizes his qualitative identity. அவனும் பகவான் வேறு இந்த qualitatively we both are same. நான் அவருடைய குழந்தை தானே, நான் அவருடைய பிள்ளை தானே. அப்ப எனக்கும் அப்பாவோட மூக்கு, அம்மாவோட காது, அம்மா என்னது ஏதோ நமக்கு வருமே. Through genes, genetically we get there, inherit பண்றோம் இல்லையா? அதே போலதான் நம்ம பகவானுடைய குழந்தைகள் தான். இப்ப பகவானுடைய அம்சம் ஃபுல்லா இருக்கும். அதனால we are part and parcel of the Lord சொல்றோம். அந்த மாதிரி அதெல்லாம் எப்போ உணர்வுன்னா அந்த என்னது யோக பயிற்சி பண்ணி அவன் அதை ரியலைஸ் பண்ணுவான். He realizes his qualitative identity with the supreme and thus he is freed from all reaction of to past deeds. பழைய எல்லாம் பேக்லாக் இருக்க மூட்டைகள், அதுல இருந்தும் விடுபட்டு விடுவான். என் மீது மனதை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் என்னும் உயர் பக்குவத்தை அடைகிறான். ரஜோகுணத்தை கடந்த அவன் பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை, குணம் நம்மளுக்கும் சீ வாட்டர், பகவான் ஒரு சீ வாட்டர், சீ மாதிரி இருந்ததுன்னா நம்ம ஒரு துளி தான். அந்த துளியில இருக்கிற அந்த உப்பு ரசமும் சாகரம், அந்த சீல இருக்கிற என்ன சொல்லுவோம், சீக்கு என்ன சொல்லுவோம், கடல்ல இருக்கிற தண்ணிக்கும் சேம். அந்த கடல் தண்ணியோட ஒரு டிராப்ல இருக்கிற அதே தன்மை தான் அந்த கடல் தண்ணியிலும் இருக்கு. அந்த இது அவன் வந்து புரிஞ்சுக்கிறான். குவாலிட்டேட்டிவ்லி we both are same நினைக்கிறான். அந்த மாதிரி ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்களின் விளைவுகளில் இருந்து விடுபடுகிறான். So even past deeds will get erased. அந்த மாதிரி பண்ணோம். எஸ், யார் இன்னும் படிக்கிறது பாக்கி? த்ரிஷா வந்துட்டியம்மா? நான் படிக்கிறேன் மாதாஜி. சுதந்திர தேவி. சுதந்திர படிங்க மாதாஜி. மாதாஜி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. யுஞ்சன் ஏவம் சதாத்மானம் யோகி விகத கல்மஷஹ சுகேன பிரம்ம சம்ஸ்பர்சம் அத்யந்தம் சுகம் அஷ்ணுதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Hare Krishna. Thus the self-control yogi constantly engaged in yoga practice becomes free from all material contamination. இப்போ நம்ம வந்து இதுல இருக்கும் மெட்டீரியல் கண்டாமினேஷன்ல தான் இருக்கும். அப்படின்னா இது இந்த ஃபால்ஸா இருக்கிற அந்த மெட்டீரியல்ல நிறைய அழுக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம வந்து அஃபெக்ட் பண்றது நம்மள. அதுல எல்லாம் வந்து அஃபெக்ட் பண்ணாம அந்த மாதிரி யோகி எப்படி நல்ல ஒன்னும் அவனுக்கு துன்பம் எல்லாம் வராம இருக்கான், அந்த கண்டாமினேஷன்ல இல்லாம இருக்கான். அண்ட் அச்சீவ் த ஹையஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் பெர்ஃபெக்ட் ஹாப்பினஸ் இன் டிரான்சென்டென்டல் லவ்விங் சர்வீஸ் டு தி லார்ட். அவன் வந்து பகவானை நினைத்து அந்த தொண்டு புரியறான். அவன் என்ன தொண்டு புரியறான் அப்படின்னா, எங்க கிளாஸ் போறது இல்லையா அப்படிலாம் கம்பேர் பண்ணக்கூடாது. நம்ம லெவல், நம்ம வீட்டுல இருக்கோம், அதனால கிளாஸ் எல்லாம் போகணும், மங்களாரத்தி பார்க்கணும், இதெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கு. அவன் டோட்டலி 24/7 அவன் வந்து பகவானே நினைத்துட்டு இருக்கான். அதுதான் வந்து லவ்விங் சர்வீஸ் டு த லார்ட்.
இவ்வாறாக சுய கட்டுப்பாடுடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சினால் எல்லா ஜட களங்கங்களிலிருந்தும் விடுபட்டு இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் பக்குவமான சுகத்தின் உன்னத நிலையை அடைகிறான். அந்த மாதிரி யோகி இதெல்லாம் என்ன எல்லாம் யோகை அந்த யோகிகளை பத்தியே சொல்றார் பகவான். அப்புறம் 6.29 யார் இன்னும் படிக்கிறது பாக்கி? தேர்ட் டைம், செகண்ட் டைம், ஃபோர்த் டைம். ஹரே கிருஷ்ணா, சீக்கிரம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. லீலாவதி மாதாஜி படிக்கிறாளா? படிங்க. இல்லையா லீலாவதி மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. சர்வபூதஸ்தம் புவனேஸ்வரி மாதாஜி படிக்கிறா. யாரு? பத்மா மாதாஜி சொன்னேனே. அதான் அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு நான் நிப்பாட்டிட்டேன் மாதாஜி. யாரோ ஒருத்தர் படிங்க. ஓகே படிங்க. சர்வபூதஸ்தம் ஆத்மானம் சர்வபூதானி சாத்மனி ஈக்ஷதே யோகம் யோகயுக்தாத்மா சர்வத்ர சம தர்ஷனஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்ற இடத்துல ச தான் சொல்லணும். சர்வ அது சர்வ சொல்லக்கூடாது. அப்புறம் தர்ஷன இந்த ஷ அங்க வரணும். சர்வத்திரல ச தான் சொல்லணும். சமல ச தான் சொல்லணும். ஓகே, அது மாத்திரம் கரெக்ஷன் பண்ணிக்கணும். ஓகே, அப்ப இதுல இருந்து ட்ரூ யோகி அப்சர்வ்ஸ் மீ இன் ஆல் பீயிங்ஸ். அவன் வந்து கடவுளை எல்லா இடத்துலயும் பாக்குறான். எல்லா மனிதர்களையும் கடவுளை பார்க்கிறான். அதான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்லோகம் நம்ம பார்த்திருக்கோம். அது வந்து யானையா இருக்கட்டும், பசுவா இருக்கட்டும், சண்டாளனா இருக்கட்டும், யானை பாகனா இருக்கட்டும், அந்த மாதிரி படித்தறிந்த பிராமணனா இருக்கட்டும், எல்லாரோட இதுலயும் உடல்லயும் என்னை பார்க்கிறான். So true yogi observes me in all beings and also sees every being in me. அந்த எல்லாரும் என்னுடைய அங்கங்களாக அவன் பார்க்கிறான். எல்லாரோட உடல்லயும் அவன் வந்து என்னை தான் பார்க்கிறான். Indeed, the self-realized person sees me, the same supreme Lord, everywhere. Not only human being, living being மாத்திரம் எல்லா இடத்துலயும் பகவான் இருக்கிறதா அவனுக்கு வந்து உணர்றான். உண்மை யோகி என்னை எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் காண்கின்றான். என்னில் எல்லா உயிர்களையும் காண்கிறான். உண்மையில் தன்னுணர்வுடையவன் பரமபுருஷான என்னையே எங்கும் காண்கிறான். எல்லா இடத்துலயும் காண்கிறான். ஏன்னா பகவான் தான் இதெல்லாமே படித்திருக்காரு. அப்ப எல்லா இடத்துலயும் அவர் பாக்குறாரு. எஸ், யார் படிக்கிறா? ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிக்கிறா? பத்மா மாதாஜி சொன்னாலே. பத்மா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. சரி, நீங்க படிங்க லீலாவதி மாதாஜி. படிங்க. இல்ல மாதாஜி, நான் பேசுறது கேக்குறதுக்கு தான் நான் கேட்டேன். ஏன்னா போன டைம் நான் ஸ்லோகம் படிக்கும் போது கேக்கலீங்களா? இப்ப கேக்குது. இல்ல அது அந்த ஒரு பர்டிகுலர் டைம்ல தான் கேட்கல. அப்புறம் நீங்க படிச்சல கேட்டது. இப்ப கேட்கல. பத்மாபதி படிச்சுங்க. யோ மாம் பஸ்யதி சர்வத்ர சர்வம் ச மயி பஸ்யதி தஸ்யாஹம் ந பிரணஸ்யாமி சகமேன பிரணஸ்யதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி ஸ்லோகம் வந்தா ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். படிக்கணுமே அப்படின்னா ரொம்ப இதா இருக்கும். நல்ல சான்ஸ் கிடைச்சா படிக்கணும். என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை. நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இல்லையா? நம்ம பகவானை வந்து தொண்டு புரிய என்ன ஆகும்? பகவானோட கவனம் இருந்துட்டே இருக்கும். கடைக்கண் பார்வை போதும் அப்படி சொல்றோம். பகவான் கடைக்கண் இல்லை, நல்லாவே பாக்குறாரு நம்மள. ஏன்னா நம்ம அவ்வளவு தொண்டு பண்றோம். நம்ம தொண்டு புரிய என்னது? அவன் என்னை விட்டு விலகிறது இல்லை. ஏன்னா என்ன தொண்டு புரிஞ்சுட்டே இருக்கான். நீயும் என்னை விட்டு விலகு மீன்ஸ் எனக்கும் என்னது, நீ என்னுடைய கண் பார்வையில இருந்து விலக மாட்டேன். யூஆர் ஆல்சோ இன் மை பிராக்கெட். அந்த ஒரு என்னது நெட்ல போட்டு வச்சிருக்கேன். நீயும் மீன்ஸ் என்னது, நானும் உன்னை வந்து இழக்க மாட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு எப்பெல்லாம் என்னுடைய அவசியம் வருமோ அப்போ கண்டிப்பா நான் உனக்கு உதவுவேன் அப்படின்னு. அப்ப எப்போ உதவுவார்? முதல்ல நம்ம அடுத்து ஒரு ஸ்டெப் வைக்கணும். நம்ம பகவான் தொண்டு புரிந்தா அவர் நமக்கு உதவுவார். எஸ், அடுத்தது யார் படிக்கிறாள்? த்ரிஷா வந்துட்டியாமா? அப்போல இந்த த்ரிஷா கூப்பிடுறேன். என்ன ஆன் பண்ணிட்டு போயிட்டான். ஓகே, ஸ்ரீதேவி மாதாஜி படிங்கோ. ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்கோ. ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்க. மாதாஜி ஸ்ரீலட்சுமி படிங்க மாதாஜி படிங்க. சர்வபூத சீதம் யோமாம் பஜத்வம் ஆஸ்திதஹ சர்வதா வர்தமானோ சயோகி மயி வர்த்ததே. Hare Krishna. Such a yogi who engages in the worshipful service of the super soul, பகவானை தொண்டு புரியறான், உள்ள இருக்கிற பரமாத்மாவுக்கு தொண்டு புரியறான். Knowing that I and the super soul are one. என்ன நினைக்கிறான்? சூப்பர் சோல் வேற 4 கை ரூபத்துல, கடவுள் வேற அவர் 2 கை ரூபத்துல இருக்கார்.
கடவுள் அவங்க கோலோகத்துல இருக்கார், என்னோட ஹார்ட்டுக்குள்ள இருக்கிறது பரமாத்மா, அதெல்லாம் வேற வேற அப்படின்னு நினைக்கிறது இல்ல. He thinks all are same அப்படின்னு நினைக்கிறான். Such a yogi who engages in the worshipful service of the super soul, knowing that I and the super soul are one. எல்லாம் மியூட் பண்ணிடுங்க, யாரும் சத்தம் கேட்டுனே. நான் மியூட் பண்றேன்னா அடுத்த ஸ்ரீதேவி மாதாஜி, அப்புறம் இதுக்கப்புறம் படி. படிக்கிறேன் மாதாஜி. இதுக்கப்புறம் மாதாஜி ஒரு நிமிஷம், இதை முடிக்கல இன்னும், ஒரே ஒரு நிமிஷம். சரி மாதாஜி. சாரி. Knowing that I and the super soul are one. அவனுக்கு என்ன புரியாது, நான் ரெண்டு கை ரூபத்துல இருந்தாலும் சரி, 4 கை ரூபத்துல பரமாத்மா வேறு இல்லை, நாங்க ரெண்டு பேரும் சேம் தான் அப்படின்னு நினைக்கிறான். Remains always in me in all circumstances. எப்பவும் எல்லா நிலையிலும் அவன் வந்து எங்கிட்டே இருக்கான். பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடும் அத்தகு யோகி நானும் பரமாத்மா ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலைகளிலும் எப்பொழுதும் என்னில் நிலைக்கின்றான். இப்ப படிங்க மாதாஜி. ஆத்மௌபம் ஏன சர்வத்ர சமம் பஷ்யதி யோர்ஜுனः சுகம் வாயதி வாதுகம் சயோகி பரமோ மதः. சுகம் வா யதி வா துக்கம். ஹரே கிருஷ்ணா. சுகம் இதெல்லாம் நம்ம படிக்கிற போலதான், நம்ம தமிழ் படிக்கிற போலதான். சுகம் இருக்கட்டும் இல்லை துக்கம் இருக்கட்டும், அவன் வந்து எல்லாத்தையும் ஈக்குவலா அவன் பாவிக்கிறான். He is perfect yogi who by comparison to his own self sees the true equality of all beings. நான் ஒருத்தன் இருக்கேன், இன்னொரு லிவிங் பீயிங்ஸை பாக்குறான், பட் எனக்கும் அவளுக்கு ஒண்ணுமே டிஃபரன்ஸ் இல்லைன்னு நினைக்கிறான். நானும் ஒரு உயிர் வாழிதான், அவளும் உயிர் வாழிதான், நான் ஒரு ஆத்மா, அவங்களும் எல்லாம் ஆத்மா தான், அந்த மாதிரி நினைக்கிறான். In both their happiness and their distress, துன்பப்படுற நிலையிலயும் இருக்கட்டும் இல்லை ஆனந்தப்பட நிலையிலயும் இருக்கட்டும், அவன் வந்து வேறுபட மாட்டேங்கிறான். அவன் வந்து இஸ் சீயிங் எவ்ரிபடி as the same. ஓ அர்ஜுனா, எவனொருவன் எல்லா உயிர்களுடைய சுகதுக்கங்களை தன்னுடன் ஒப்பிட்டு காண்கினோ அப்படின்னு சொல்றான். எல்லா கம்பேஷனேட், இன்னொருத்தோட சுகதுக்கங்களை கூட என்னுடைய துக்கமா அவன் வந்து அந்த மாதிரி நினைக்கிறான், ஒப்பிட்டு காண்கிறானோ அவன் பரமயோகியாக கருதப்படுகிறான். வெரி குட். 4th 32 33 to 36 இது வந்து நாளைக்கு பார்க்கலாம். நானும் வெயிட் பண்ணி இருந்தேன், எப்படப்ப இந்த செக்ஷன் மாறுறது அப்படின்னு. ஓகே, எங்க ஸ்டாப் பண்ணுவோம், இங்க இருக்கு. நாளைக்கு வந்து ராதாஷ்டமி சொல்லிட்டு நம்ம கோயில இருக்கும், ஆனா 7 மணிக்கு தான் கொடுத்துருக்கா, 7 மணிக்கு. ஆனா ஸ்டார்ட் பண்ண மாட்டான். சோ இன்கேஸ் அவங்க ஸ்டார்ட் பண்றது வரைக்கும் வேணா நம்ம பண்ணலாமா இல்ல வேண்டாம் வச்சுடலாமா, நீங்க டிசைட் பண்ணுங்க.